भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्ण। ओम अज्ञानतिमिरा अन्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा எல்லாரும் कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्णा कृष्ण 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 हरे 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 राम हरे राम राम हरे हरे ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம நிறைய தடவை பார்த்திருக்கோம். 2D மூவி, 3D மூவி, 4D எல்லாம், ரைட்? இது மல்டி டைமென்ஷனல் மூவி. என்னன்னா நம்ம 10th சாப்டர் பார்த்தோம் இல்லையா? அதாவது என்ன, நம்ம அர்ஜுனருக்கு கிருஷ்ணர் தியரி கிளாஸ் எடுத்தார். அதாவது தன்னோட விபூதிகள் எல்லாம் என்ன அப்படின்னு. இப்போ அர்ஜுனர் பிராக்டிக்கலா பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் இது விஸ்வரூப தர்ஷனம் அப்படின்னு சொல்லுவாங்க, ரைட்? சோ விஸ்வரூபம் அப்படின்றது என்ன அப்படின்னா, அவர் எல்லா அண்டங்கள் ஒரே டைம், நிகழ்காலம், கடந்த காலம் அண்ட் ஃபியூச்சர், பிரசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் எல்லாமே. ஸ்ரீ ராதா கோவிந்தாக்கு நான் வணக்கம் சொல்லி ஆரம்பிச்சிடலாம். ஸ்லோகத்துக்கு டைம் இருக்காது, அதனால இம்பார்ட்டன்ட் ஸ்லோகமான 11.44, 11.55 ஒண்டி படிக்கலாம். மத்த டிரான்ஸ்லேஷன் ஒண்டி படிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்பதா இப்போது எனது மயக்கம் தெளிந்து விட்டது. ஹரே கிருஷ்ணா. இப்ப மயக்கம் தெரிந்து விட்டதுன்னா என்ன மயக்கம் நீங்க நினைப்பீங்க? அவர் என்னன்னா, இது வரைக்கும் அவர் வெறும் அவரோட ஃப்ரெண்டு அப்படின்னு நினைச்சாரு. கிருஷ்ணர் நார்மலா ஒரு ஆர்டினரி நண்பர் அப்படின்ற ஃபீலிங் இருக்கும், இல்ல என்னோட கசின் என்ற ஃபீலிங். அந்த மயக்கம் தெரிஞ்சு அவருக்கு அவர்தான் முழு முதல் கடவுள் அப்படின்றது அவருக்கு தெரிய வைக்கிறது, ரைட்? அவரோட குவாலிட்டிஸ் தெரிய வருது. அவர்தான் எல்லாத்துக்கும் மூலம், ஆதி அப்படின்றதும் தெரிய வருது. ஆதி அந்தம் ரெண்டுமே அவர்தான், எல்லாத்துலயுமே அவர் இருக்காரு அப்படின்றதும் தெரிய வருது. அதனால அவர் கிருஷ்ணரை பாக்குற எண்ணம் மாறுது. அதாவது இதுவரைக்கும் சிநேகித பாவத்துல இருந்து பாக்குறவரு இப்போ அவரை எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வாவ், வண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, அற்புதம் அப்படின்ற பாவத்துல பாக்குறாரு. ஆச்சரியம் அண்ட் அற்புதம் மிக்ஸ் ஆகி பாக்குறாங்க. இப்போ பிரைமரிலி 5 பாவங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்திருக்கோம். அது என்னன்னு தெரியுமா? பிரைமரி ரசா, செகண்டரி ரசா சொல்லுவோம். சொல்லுங்க. தாசியம், சாக்கியம், மாதுரியம், வாத்சல்யம், வாத்சல்யம், சாந்த ரசா, ரைட்? இதுல சாக்கிய ரசத்துல இருந்தாரு. ஆனாலும் இதோட கூட சேர்ந்து நம்மளுக்கு செகண்டரி ரசாக்கள் இருக்கும். கோபம், அதுல பாத்தீங்கன்னா அனுமான் காட்டினது, இவருக்கு ஆச்சரியம், இந்த மாதிரி பல ரசங்கள் சேர்ந்து வரும். வீரிய ரசா எல்லாம், ஹஸ்தா சிரிக்கிறது, ரைட்? ஹஸ்தி. சோ இதெல்லாம் மிக்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இவர் அதை குறிக்கிறார். நெக்ஸ்ட் செகண்ட் வெர்ஸ். ஹரே கிருஷ்ணன். தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாளியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். ரொம்ப கிளியரா சொல்லிட்டாரு. அர்ஜுனர் இப்ப கும்பிடுற ஸ்டேட்டுக்கு போயிட்டாரு. இதுக்கு முன்னாடி கிண்டல் அடிக்கிற ஸ்டேட்ல இருந்தாரு, ஏன்னா ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு. அதனால கிருஷ்ணரே இப்ப முழுசா உங்களை பத்தி நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் தங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள்
தாங்கள் எவ்வாறு உட்புகுந்து உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகிறேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். இத வந்து பிரபுபாத் வந்து காட்லெஸ் டிஸ்பிளே ஆஃப் ஒப்புலன்ஸ் அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஆன்மீக தன்மை இல்லாதது அப்படின்னு. இப்போ புது காட்டுறது கிருஷ்ணர், ஆனாலும் ஆன்மீக தன்மை இல்லாததுன்னு எதுக்கு சொல்றாருன்னா, இது வந்து பௌதிக கோஷம் காட்டுறது அவரு. ரைட். ஆன்மீகத்துல இந்த மாதிரி விஸ்வரூபம்ன்றது ஒண்ணு இல்ல. விஸ்வரூபமும் இல்லை, விராட் ரூபமும் இல்லை அங்க. அதனால இவர் வந்து ஸ்ரீலா பிரபுபாத் வந்து காட்லெஸ் டிஸ்பிளே ஆஃப் ஒப்புலன்ஸ் அப்படின்னு சொல்றாரு. நீங்க சொன்ன தியரி கிளாஸ் எல்லாம் நான் நம்புறேன். ஆனா நீங்க என்ன சொல்றீங்களோ அதை பிராக்டிக்கலா காட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இத வந்து எதுக்கோசம் இவர் சொல்றாருன்னா, இவர் தான் டாப் மோஸ்ட்ன்றது தெரிஞ்சிச்சு. ரைட். அவரோட சந்தேகம் எல்லாம் அவருக்கு இல்ல. ஆனாலும் இது வந்து ஃபியூச்சர்ல ஸ்பெசிபிக்கா இந்த மாதிரி நிறைய பேர் நான் தான் ஆண்டவன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரை ரெஃபர் பண்ணுவாங்க. லாங் லாங் அகோ இந்த மாதிரி நீங்க வந்து ஆண்டவன் ஒருத்தர் சொன்னீங்க அப்படின்னு. தியரி கிளாஸ் எடுக்கிறது எல்லாரையும் முடியும், அதை டிஸ்பிளே பண்ண முடியும். ஸோ நாளைக்கு வந்து யாராவது வந்து நான் தான் ஆண்டவன் அப்படின்னா, ஓகே நீங்க உங்க விஸ்வரூபத்தை காட்டுங்க அப்படின்னா அவங்க என்ன காட்டுறாங்கன்றது வந்து தெரிஞ்சிடும். அதனால கிருஷ்ணர் வந்து அவரோட தெய்வீக தன்மைகள் எல்லாம் எப்படி அப்படின்றத பாக்குறது அண்ட் மத்தவங்களும் பார்க்கணுன்றதுக்கோசம். ஸோ பேசிக்கலி அவருக்கு சந்தேகமும் இல்லை. அவருக்கு வந்து அதான் ஃபர்ஸ்ட் எடுத்தவொடனே எனக்கு வந்து என்னோட சந்தேகம் தீர்ந்தது அப்படின்பாரு. ஆனா இது வந்து மத்தவங்களுக்கோசம் இதை அவர் பண்றாரு. ஹரே கிருஷ்ணா. உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால், எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டி அருளும். அது கூட ஹம்புல்லா கேட்கிறாரு. நம்மளா தான் எனக்கு இது வேணும். நம்மளாம் எப்படி கேட்கிறோம் கிருஷ்ணா கிட்ட, ஆர்டர் சப்ளையர் மாதிரி எனக்கு இது வேணும் அது பண்ணுங்க அப்படின்னு. ஆனா இவர் எவ்வளவு பணிவா கேட்கிறாரு. விஸ்வரூபத்தை பார்க்க முடியும் நீ ஃபீல் பண்ணனா எனக்கு இதெல்லாம் காட்டு அப்படின்னு சொல்றாங்க. சோ அதனால ஏன்னா அவர் வந்து என்னன்னா இந்த ஹோல் திங் வந்து கம்ப்ளீட்டா அவர்கிட்ட கொடுக்குறாரு. இது யோகா ஐஸ்வர்யங்கள் எதுக்கு சொல்றாங்கன்னா, இது நார்மலா தெய்வீக ரூபம். இந்த தெய்வீக ரூபம் நம்ம ஆன்மீக கண்கள்ல பார்க்க முடியாது. நீங்க சொல்லுங்க கொஞ்ச நேரம் முன்னாடிதான் இது தெய்வீக ரூபம் இல்ல, தெய்வீக ரூபம் தான் இது. ஆனா தெய்வீக உலகத்துல இந்த ரூபம் இல்லை. ரைட். அதனால இப்ப வந்து எவர் சொல்றாரு, நீ நான் அருகதி இருக்கிறவன் என்னால பார்க்க முடியும் அப்படின்னா, நீ கிருஷ்ணா எனக்கு வந்து அந்த என்ன சொல்றது பர்மிஷன் கொடு, எனக்கு அந்த குவாலிபிகேஷன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவரு கேட்கிறாரு. அதனால இந்த பர்டிகுலர் ரூபம் அந்த என்ன அன்கண்ட்ரோல் எல்லையற்ற ரூபம். ரைட். எனக்கு கிளியரா காட்டு, இப்போ அதை எனக்கு வெளிப்படுத்து, என்னால பார்க்க முடியும்னா நீ காட்டு அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்றதா தவிர எனக்கு நீ காட்டிதான் ஆகணும்ன்ற அதிகாரம் இல்லை அப்படின்றத பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிருதாவின் மகனே, எனது அன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயா. அவர் சொல்றாரு இந்த மாதிரி லட்சக்கணக்கானது. ரைட். அவ்வளவு பிரகாசமா இருக்கிறத பார்க்கணும். பல வகையான திவ்ய ரூபம் அப்படின்றது என்னன்னா மல்டி ஆங்கிள். நான் அதான் சொன்னேன் உங்ககிட்ட, 2Dல 3Dல இது மல்டி டைமென்ஷன். அது இது திவ்யமான ரூபம். ரைட். அது வந்து நீ வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆன்மீக உலகத்தில் இல்லை என்றாலும் ஆன்மீக ரூபம் சாதாரண மனிதனால பார்க்க முடியாது. அதனால தெய்வீக கண்கள் வேணும். இன்டைரக்ட்லி அர்ஜுனர் ஸ்பெஷல் அண்ட் அவருக்கு திவ்ய திருஷ்டியும் அவர் கொடுக்க போறாரு. ஹரே கிருஷ்ணா. பரதர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்திரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத, கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார். ஹரி கிருஷ்ணா. பாக்குறது கேட்டது ரெண்டுமே இல்ல. இதுல இருந்து என்ன தெரியுது, இந்த பர்டிகுலர் விஸ்வரூபம் எவ்வளவு தடவை கிருஷ்ணர் வந்து விஸ்வரூபம் காட்டியிருக்கார் மொத்தம் எத்தனை தடவை காட்டியிருக்காரு? இதை திங்க் பண்ணி நீங்க நாளைக்கு சொல்லுங்க ஆன்சர். ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி நான் காட்டின விஸ்வரூபத்தை விட இது ரொம்ப ஸ்பெஷல். யாருமே பார்த்தது இல்ல. ஆதித்யர்கள், வசுக்கள் யாருமே பார்க்காத இந்த அதிசயமான ரூபத்தை நான் உனக்கு காட்ட போறேன் அப்படின்னு. சோ ஃபர்ஸ்ட் கிருஷ்ணா. சோ அதை வந்து இவர் சொல்றாரு. சோ இது என்ன அப்படின்னு மேல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி குட்டி கிருஷ்ணன் ஒரு தடவை விஸ்வரூபம் காட்டினார் மாதாஜி. மாதாஜி குட்டி கிருஷ்ணர் ஒரு தடவை குட்டி காட்டினாரு. கிருஷ்ணன். ஆமா மாதாஜி அவர் மண்ணு தின்னுட்டாரு. பலராமன் போய் யசோதைட்ட சொன்னாங்க. அவங்க வந்து கேட்கும் நெக்ஸ்ட் இப்போ அர்ஜுனருக்கு காட்டுறாரு 2 தடவை உங்க கணக்குப்படி. அதை தவிர திங்க் பண்ணிட்டே இருங்க, ஞாபகம் வந்து ஆட் பண்ணுங்க. பிரபு மேல. ஹரே கிருஷ்ணன்.
அர்ஜுனா, நீ பார்க்க விரும்புபவை அனைத்தையும் எனது இந்த உடலில் உடனடியாக பார். இப்போது நீ விரும்புபவை மட்டுமின்றி எதிர்காலத்தில் நீ எதையெல்லாம் காண விரும்புவாயோ அவை அனைத்தையும் இந்த விஸ்வரூபம் உனக்கு காட்டும். அசைகின்றவை, அசையாதவை அனைத்தையும் ஒரே இடத்தில் இங்கே முழுமையாக உள்ளன. மூவபிள், நான் மூவபிள், சரா அக்ஷரா ரெண்டுமே வந்து நீ பார்க்கலாம். எப்படி பார்க்கலாம்? ஒரே இடத்துல. இப்போ நம்ம பார்க்கணும். இப்போ 3D, ஐ திங்க் சிங்கப்பூர்ல நான் பார்த்தேன் 7D அப்படின்னு. இது வந்து மல்டி டைமென்ஷன் ஆப்மே. இப்போ நீங்க எல்லாம் உங்க வீட்டுல இருந்து கிளம்பி போங்க எங்கன்னா குருஷேத்திரம். வீட்டுல இருந்து பார்க்கணும்னு நினைச்சா நம்ம அந்த பாவம் என்ஜாய் பண்ண மாட்டோம். வீடு, சீரியலு, சாப்பாடெல்லாம் கொஞ்ச நேரம் விட்டுட்டு நம்ம அங்க போனா இந்த காட்சியை நம்ம பார்க்கலாம். அதனால இது ஒன் ஆஃப் மை ஃபேவரட் டாபிக்ஸ். ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் ஆரம்பிச்சது இந்த டாபிக் தான். நான் என்னோட ஃபர்ஸ்ட் டீச்சருக்கு பேக்கப்பா ஒரு 2 பேஜ் எடுத்தேன். அப்புறம் நாமினிஸ்டர் பிரபுவால எடுக்க முடியலன்னு இங்கிலீஷ்ல இந்த சாப்டர் ஃபுல்லா எடுத்தேன். அதனால இந்த சாப்டர்ல தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனா இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான சாப்டர். ஏன்னா கிருஷ்ணரோட விஸ்வரூபம், பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் எல்லா குழப்பத்தையும் தீர்த்த ரூபம். அதனால இதை நம்ம பார்க்கலாம். இந்த காட்சியை அவர் சொல்றாரு என்னன்னா, எல்லாமே தெரியறது அப்படின்னு சொல்றாரு. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூணுமே தெரிஞ்ச முக்காலத்தையும் தெரியுற அந்த ரூபம் அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ணர் வந்து க்ளோரிஸ் ஹைலைட் பண்றது. ஹரே கிருஷ்ணா. ஆனால் உன்னுடைய தற்போதைய கண்களால் என்னை நீ காண முடியாது. எனவே நான் உனக்கு திவ்யமான கண்களை தருகிறேன். எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். ஹரி. இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இவருக்கு வந்து ஸ்பெஷல் ஐஸ் கொடுக்குறாங்க. ஆனா பிரபுபாதும் ஆச்சாரியார்கள் என்ன சொன்னாருன்னா, அர்ஜுனரோட ஐயை டவுன்கிரேட் பண்ணாராம். ஏன் டவுன்கிரேட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, 2-handed ஃபார்மை பாக்குறதுக்கு தான் ரொம்ப ஸ்பெஷல் கண் வேணும். ஏன்னா அது அவ்வளவு ஈஸி இல்ல பாக்குறது. அதே பார்த்த அர்ஜுனர் விஸ்வரூபம்ன்றது அதை விட ஸ்தானம் குறைஞ்சது. அதனால வந்து இங்க வந்து உனக்கு ப்ரொமோஷன் அப்படின்னு கொடுத்திருந்தாலும், நிஜத்துக்கு சொன்னா அர்ஜுனரோட கண்கள் ரொம்ப பவர்ஃபுல். குடகேஷான்றதுக்கோசரம் இல்ல, அவர் கிருஷ்ணரை பார்க்க முடிகிற அந்த லெவல்ல அவர் இருக்காரு. விஸ்வரூபம் பாக்குறது அவருக்கு வெரி சாமானமானது. சோ அதனால அவருக்கு வந்து ஐ ப்ரொமோட் ஆகல, டிமோட் ஆச்சு அப்படின்னு சொல்லி பிரபுபாதும் நம்ம ஆச்சாரியார்களும் எழுதிட்டாங்க. சோ கண்ணுல பரவாயில்ல பாத்தீங்களா, நம்ம பேக்ரவுண்ட்ல இருக்கிற அந்த கிருஷ்ணரும் இந்த கண்ணுல இருக்கிற கிருஷ்ணரும் ஒருத்தரே தான். சோ அதனால கிருஷ்ணர் வந்து திவ்ய திருஷ்டி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா இது லிட்டரலி பாத்தீங்கன்னா இது லிட்டில் லோவர் தேன் தி ஒரிஜினல் ஐஸ் ஆஃப் அர்ஜுனா அப்படின்றது நம்ம ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. சஞ்சயன் கூறினான், மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். இப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா, அப்படி எல்லாம் சொல்லிட்டு அவருக்கு திவ்ய திருஷ்டி கொடுத்த அப்புறம் அவர் வந்து அவரோட விஸ்வரூபத்தை அவருக்கு காட்டினாரு அப்படின்னு. ஹரே கிருஷ்ணன். ஸ்லோகம். அந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருள்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாக, பிரகாசமாக, எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. சோ அது எப்படி இருந்துச்சுன்னா, அநேக கண்கள், எக்கச்சக்க கண்கள், ரைட்? வாய்கள், வாய்கள், வஸ்திரங்கள், அவ்வளோ ட்ரெஸ், அவ்வளோ நகைகள் எல்லாம் போட்டு பிரம்மாண்டமா இருந்துச்சா. அவ்வளோ அழகான திவ்யமான ரூபம் அப்படின்னு சொல்லி இத எக்ஸ்பிளைன் பண்றாங்க. கண்கள், வாய்கள், ஓகே, அற்புதமான தரிசனம், அதாவது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு தரிசனம். இப்ப வந்து நான் சொன்னேன், ஒரு ரூம்லயே ஒரு 2 நீங்க ட்ரெஸ்ஸிங் ரூம் எல்லாம் போயிருந்தீங்கன்னா பார்ப்போம். நம்மளே நம்ம ஆச்சரியமா பார்ப்போம். பின்னாடி தெரியும், நம்ம சைட்ல தெரியும், இந்த சைட்ல நீங்க நோட்டீஸ் பண்ணிருக்கீங்க. அந்த மாதிரி கிருஷ்ணரே அவ்வளவு அழகான வடிவம். அவர் வந்து மல்டி டைமென்ஷன்ல தெரிஞ்சா எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கும். இவர் தேர்ல தான் உட்கார்ந்துருக்காரு. கிருஷ்ணர் அவர் முன்னாடி தேரோட்டி தான் இருக்காரு. ஆனாலும் அவர் வந்து அவ்வளவு பெருசா, அவ்வளவு உயர்ந்ததா, அவ்வளவு கியூட்டா ஒரு வருஷன் அவர் பாக்குறாரு. அந்த தெய்வீக அவர் போட்டிருக்கிற ட்ரெஸ் கூட எல்லாமே தெரியுது அப்படின்றத பாக்குறோம். இப்ப நீங்க பாக்குறீங்க, இதுக்கு மேல வரப்போகுது. அவரோட காட்சியில வந்து எல்லாருமே தெரியாது. சிவன்ல இருந்து பிள்ளையார்ல இருந்து எல்லாருமே அங்க காட்சி அளிக்கிறார். ஆனா அவர் இன்னும் அந்த தேர்ல தான் உட்கார்ந்து இருக்காரு. இந்த திவ்யமான டிஃப்ரெண்ட் ஆயுதங்கள், ரைட்? 1-2 இல்ல, எக்கச்சக்க திவ்யமான ஆயுதங்களும் தெரியுது. அற்புதமான அந்த லைட் எப்படி இருக்கு? இந்த லைட்னா ஒரு 1000 சூரியன்கள். இப்ப நீங்க சொல்வீங்க, எப்படி மாதாஜி சொல்றாங்கன்னா, எப்படி கம்பேர் பண்றது? இன்கம்பேரபிள் அப்படின்வாங்க.
ஆனா க்ளோசஸ்ட் கம்பேரிசன் என்ன கொடுக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த க்ளோசஸ்ட் கம்பேரிசன் வந்து அந்த சூரியனுக்கு தான் கொடுக்க முடியும். அதனால சஞ்சயா அவர் வந்து முடிஞ்ச லெவலுக்கு துர்தராஷ்டிராக்கு சொல்றாரு. அதுவும் சஞ்சயால பார்க்க முடியாது, டைரக்டா பார்க்கல. அவர் திவ்ய திருஷ்டி அவருக்கு இருக்கிறதால அவர் வந்து பார்த்து சஞ்சயா துர்தராஷ்டிராக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி சஞ்சயர் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரமபுருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். ஹரே கிருஷ்ணா. ஒரே டைம் ரைட், thousands of sun, 1000 ஆயிரம் கணக்கானனா thousands, லட்சம் கோடி எப்படி வேணா எடுத்துக்கலாம். நம்மளுக்கு புரியுது, ஒரு சூரியனே நம்மளால பார்க்க முடியல. அப்படி இருந்தா எப்படி இருக்கும்? ஐயோ மாதாஜி கண்ணு பூசணையா, அதுக்குதான் அவர் ஸ்பெஷல் லைட் போட்டிருக்காங்க. அதனால பல்லாயிர கணக்கான சூரியன்கள் வர்றதுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லி அவரு உதாரணம் சொல்றாரு. அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. ஹரே கிருஷ்ணா. ஒரே இடத்துல அவர் பரவி இருக்கிற எல்லா அண்டங்கள்லயும் அவருக்கு தெரியுது. ஒரே இடத்துல இருந்து எல்லாம் என்ன நடக்குதோ, நடந்ததோ, நடக்க போறதோ அதுவும் தெரியுது. ரைட்? சோ டென்ஸ் ஸ்பேஸ், அதான் கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாங்க, பியாண்ட் டைம் அண்ட் ஸ்பேஸ் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. நேரம் காலமும் கடந்தவர் அப்படின்றது. ஏன்னா அவர் ஒரு இடத்துல ஆக்குபை பண்ண முடியாது, எப்படி வேணா பண்ணுவாரு. அதனால இந்த ஒன் வித்தவுட் அ செகண்ட், அவர் தான் ஒண்ணு, இரண்டாம் பட்சத்துல யாருமே இல்லை அப்படின்ற அர்த்தத்துல இருக்கு. அதனால இந்த சிறப்பு பார்வை அர்ஜுனருக்கு இருக்கிறதால பார்க்க முடிஞ்சதுன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர் கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழு முதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். ஹரே கிருஷ்ணா. அவரோட பாடி லாங்குவேஜே மாறிச்சு. யூஸ்வலா ஃப்ரெண்டா இருந்தா இப்படி இருப்பாங்கல்ல, எப்படி அப்படின்னு. ரைட்? இப்ப வந்து அவர் என்னன்னா, அவர் அப்படியே ஒரு பவ்யமான பாவத்துக்கு மாறாரு. இங்க என்ன டிஃபரன்ஸ்னா, அவர் பிரேமையில இருந்து, அதாவது பிரேமை என்ன மாத்தாச்சுன்னா, ஸ்நேகத்திலும் பிரேமை இருக்கும் இல்லையா, அதுல இருந்து அவர் வந்து ஆவ் அண்ட் ரெவரன்ஸ் அப்படின்னா மரியாதை சிச்சுவேஷனுக்கு மாறுது அப்படின்றத பார்க்கலாம். இப்ப அர்ஜுனன் வந்து எப்பவுமே ஸ்நேகிதனாலே உங்களுக்கு தெரியும், நட்புல இருக்கிற ரிலேஷன்ஷிப்னா எப்படி வேணா பேசுவாங்க, பேச்சு இருக்கும், எப்படி வேணா இருக்கலாம் அப்படின்னு. அவருக்கு என்ன ஆகுதுன்னா, இப்ப வந்து ஹேர் ஸ்டாண்டிங் ஆன் த ஹேண்ட், கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. தமிழ்ல என்ன சொல்வீங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ நம்ம எல்லாம் ஏதாவது ஒன்னா புல் அரிச்சிச்சுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அவருக்கு அப்படியே புல் அரிஞ்சிச்சு. அந்த லெவலுக்கு அவருக்கு அந்த பாவம் ஃபீல் பண்றாரு. ஹரே கிருஷ்ணன். அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கிறேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கிறேன். ஹரே கிருஷ்ணா. அவர் சொல்றாரு, என்னென்னமோ தெரியுது எனக்கு. அதாவது பிரம்மா தெரிகிறாரு, சிவா தெரிகிறாரு, அது ஒன்றும் இல்லாம எல்லா தேவர்கள், இந்திரர், வருணர் எல்லாமே ரொம்ப கிளியரா எனக்கு தெரிய வருது அப்படின்னு சொல்றாரு. நாகங்களும் தெரியுது. இப்ப வந்து அனந்த சேஷா பலராம் என்றவர் ஒரு நாகம், அதுலதான் இப்ப சயனிச்சிருப்பாரு. அவர் வந்து அவரும் தெரிகிறாரு. அது ஒன்றும் இல்லாம அந்த நாகத்துக்கு வாசுகி என்ற பேரும் ஒண்ணு இருக்கு. இப்போ நீங்க சொல்வீங்க பாதாள லோகத்துல இருக்கிற வாசுகி, அதுவும் நிறைய பேருக்கு வாசுகின்றது மத்த பாம்புகளுக்கும் பேரு, ஆனா பலராமுக்கும் அந்த பேர் இருக்கு அப்படின்னு சொல்லி பகவத்கீதையில சொல்லியிருக்காங்க. எல்லா உயிர் வாயுகளும் என்னன்னா ஒரே இடத்துல தெரியுறாங்க. பாருங்க, இந்த பிளானட்டரி சிஸ்டம்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாம் ஒரே இடத்துல இருக்கு. இப்போ பிரம்மா இந்த மாதிரி போனது, நாபில இருந்து கர்ப்போதக சாய் விஷ்ணு எல்லாமே அவருக்கு ஒன் பாயிண்ட்ல இருந்து தெரியுது. இதை நம்ம இமேஜினே பண்ண முடியாது. ஆனா கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. நம்ம அங்க இருந்தோம்னா எப்படி இருக்கும் நம்மளுக்கு அப்படின்ற ஃபீலிங் வந்தோம்னா, லிட்டரலி அதான் சொன்னேன், நீங்க வீட்டுல இருந்து கிளம்பி அங்க போயிட்டு அப்பதான் அந்த பாவத்தை நம்ம என்ஜாய் பண்ண முடியும். ஹரே கிருஷ்ணன். உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கிறேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. ஹரி. எதுவுமே முடியல, எங்க ஸ்டார்ட் ஆகுது எங்க முடியுது. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன்னா, நான் இப்ப உங்களை கூப்பிட்டுட்டு நீங்க வந்து சூரியனை பாக்குறீங்களா, இதுல எங்க சூரியன் இல்ல சாரி வானத்தை பாக்குறீங்களா, இதுல எங்க பிகினிங் எங்க மிடில் எங்க எண்டுன்னா உங்களால சொல்ல முடியாது. நீங்க கரெக்டா சொல்ல முடியுமா, யூஎஸ் தான் மிடில், இந்தியா தான் மிடில், என் தலையில இருக்கிறது பிகினிங். அதே மாதிரி எப்படி ஒரு பௌதிகத்துல க்ளோசஸ்ட் எக்ஸாம்பிள், அதே மாதிரி விஸ்வரூபத்துல எங்களால சொல்ல முடியாது. ஏன்னா இதுல வந்து நிறைய நாபிகள், நிறைய கைகள், நிறைய கால்கள் எல்லாமே இருந்து பலவி இருக்கிறதால
எதுவுமே கிளியரா சொல்ல முடியாது. அவர் தான் மூலம் அப்படின்றது நமக்கு தெரியும். அதனால முடிவும் அவர் தான், மூலமும் அவர் தான், மத்தியமும் அவர் தான். அதனால எங்க ஸ்டார்ட் ஆகுது எங்க எண்ட் ஆகுதுன்னே சொல்ல முடியல. அப்படி மல்டி டைமென்ஷன் சொன்ன இந்த சைடு அந்த சைடு எல்லாமே இருக்கு. அவருக்கு எப்படி கும்பிடுறதுனே தெரியல. அர்ஜுனர் இப்படி கொடுத்தா இங்க இருக்காரு, இங்க கொடுத்தா அதனால அவர் குழம்பியே போற லெவலுக்கு அவரு எதனால குழம்புறாருன்னா ஆச்சரியத்தில் குழம்புறாரு. அதுதான் வண்டர் அப்படின்னு, அற்புதம். ஹரே கிருஷ்ணா. அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றது. நினைச்சுப்பாங்க, கிருஷ்ணர் நேர்ல இருந்தாலே நம்ம பூஜையில போக முடியல. நம்மளுக்கு அப்படி இருந்தா கூட நல்லா இருக்கும். 365 டிகிரி வியூல மேல கீழே சைட்ல இந்த சைடு அந்த சைடு இந்த சைடு எல்லாமே கிருஷ்ணர் தான் தெரியுது. ரைட்? அதுவும் இல்லாம எல்லாமே சங்கு சக்கர கதா பாத்திரத்துல அவ்வளவு அழகா நான் ஆல்ரெடி சொன்ன திவ்ய ஆபரணங்கள் எல்லாம் வச்சுட்டு இருக்காரு. ரைட்? எல்லாம் வச்சுட்டு இருக்கிற அவர் அவரை பிரகாசமாவும் தெரிகிறாரு. இது ஜஸ்ட் ஒரு வியூ. எல்லா ரூபங்களும் இருக்காரு, பிரகாஷம். இவர் சேரியட்ல இருக்காரு, ஆனாலும் இதெல்லாம் தெரிஞ்சிருக்காரு. இது பாத்தீங்கன்னா நீங்க ஸ்லோகம் வாசிச்சீங்கன்னா நல்லா இருக்கும். எல்லாமே திவ்யம் திவ்யம்னு வரும். ஹரே கிருஷ்ணா. அறிய வேண்டியவர்களில் முதன்மையானவர் நீரே. எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனர் அவரோட ஒப்பீனியன் சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் கிண்டலா அடிச்ச அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இப்ப என்ன சொல்றாருன்னா, எல்லாத்தையுமே ஸ்டார்டிங் பிகினிங்கும் நீதான், முடிவும் நீதான், நீதான் முழு முதல் கடவுள். ரைட்? எல்லாம் ரொம்ப ஓல்டு. இது பாத்தீங்கன்னா பிரம்ம சமிதாலையும் இதேதான் சொல்லியிருக்காங்க. வேணும் கொணந்தம் அரவிந்த தலாய திராட்சம் வர்ணாவதம் சாசிதாமுத சுந்தராங்கம் கந்தர்வ கோட்டி கமனீய விசேஷ சோபம் கோவிந்தமாதி புருஷம் தமாம்பஜம். அதாவது கந்தர்வ கோட்டி அவ்வளவு இருக்கும் அப்படின்னு. அதுவும் இல்லாம சிந்தாமணி பல சேவைகள் செய்யறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வேதேஷ் துர்லப ஆத்ம பக்தோ, அதாவது ரொம்ப பழசு. ரைட்? துர்லபம் கஷ்டம், மறுபடியும் ஈஸி. ரெண்டுமே மிக்ஸ் ஆகும். ஏன்னா டிவோட்டிஸ்க்கு ஈஸி, ஆனா மத்தவங்களுக்கு இன்க்ளூடிங் தேவர்களுக்கு உங்களை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்றத சொல்றாங்க. அதனால அவரோட தன்மை உணர்தல் அப்படின்னு எடுத்தீங்கன்னா நம்ம மனதால புத்தியால உணர முடியாது, மனதாலையும் உணர முடியாது. அப்ப எப்படி முடியும்னா பாசத்தினால், பிரேமையினால் தான் இருக்க முடியும். அதனால்தான் தேவர்களாலையும் அவரை பத்தி தெரிஞ்சுக்க முடியல. ஆனா அவரை தெரிஞ்சுக்க முடியற ஒரே ஒருத்தர் யாருன்னா டிவோட்டி தான் அப்படின்னு. அர்ஜுனர் இது வரைக்கும் பார்த்தது அவரோட ரூபம். ரைட்? விஸ்வரூபம். இப்போ இனிமேல் அவர் பார்க்க போறது என்னன்னா காலரூபா. காலரூபானா டைமயம் அப்படின்னு சொல்ல போறாரு. அதாவது எல்லாமே அழிக்கக்கூடிய ஒரு பண்பு அந்த டைம். அதை பத்தி ஹரே கிருஷ்ணா. நீர் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் இல்லாதவர். உமது பெருமை அளவிட முடியாதது. தங்களது கைகள் அளவிட முடியாதவை. சூரியனும் சந்திரனும் உமது கண்கள். உமது வாயிலிருந்து வெளிவரும் நெருப்பு ஜுவாலையையும் உமது சுய தேஜஸால் இந்த அகிலம் முழுவதையும் தாங்கள் எரிப்பதையும் நான் காண்கிறேன். ஹரே கிருஷ்ணா. சோ அவர் சொல்லிட்டாரு சூரிய கண்கு. இது பாத்தீங்கன்னா ரெண்டு எப்படி சொன்னீங்கன்னா இது பிரம்மசமிதால கூட இருக்கு. எச்சக் துரேஷ சகலா சகலா ராஜா சமஸ்தர் சூர மூர்த்தி அஜேஜ தேஜாக கோவிந்த மாதி புருஷம். சோ ஒரு கண்ணு சூரியன், இன்னொரு கண்ணு சந்திரன் அப்படின்னு. அதனால இது என்னன்னா உங்களோட வாயில இருந்து ஜுவாலா, அதாவது நெருப்பு மாதிரி வருது. அதனால அந்த தன்மை அழிக்கவே முடியாது. மொத்தமே ஆளும் அந்த பவர் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு கண்கள். ஸோ பேசிக்கலி கண்கள், வாய்கள் எல்லாமே அவரு அப்ரிஷியேட் பண்றாரு. அதனால சூரியனை சந்திரனை கண்களுக்கு சொல்றாங்க. எப்பவுமே கிருஷ்ணனோட ரெண்டு கண்கள் சூரியன் அண்ட் சந்திரன் அப்படின்னு. அதனால நீங்க பாத்தீங்கன்னா ராமர் சூரிய வம்சத்துல வந்தா, கிருஷ்ணர் சந்திர வம்சத்துல வராங்க. ரெண்டுமே ஈக்குவலா சொல்லுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம், பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர். மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு உலகமும் குழம்பியுள்ளது. ஹரே கிருஷ்ணா. உலகமும் குழம்பி இருக்கு. ஏன்னா வானம், பூமி எல்லா சைட்லயும் அவர் இருக்காரு. ரைட்? ஒருத்தர் தான் இவரு. ரைட்? நம்ம பார்த்தோம் கிருஷ்ணர் இஸ் அ பர்சன், அவர் ஒருத்தர் தான். ஆனாலும் வானம், பூமி அது இல்லாம இரண்டு உண்மைனா அந்த சொர்க்கம் அந்த மாதிரி பிளானட்ஸ்ல கூட அவர் இருக்காரு.
எல்லா இடத்துலயும் இருக்கிறத பார்த்து எல்லாருமே குழம்பிட்டாங்க அப்படின்னு. ஏன்னா அதோட அவரோட ஸ்பெஷாலிட்டி இதுதான். இந்த அந்த ஏரியா தட் இஸ் பிட்வீன் எர்த் அண்ட் ஹெவன், அந்த ஏரியா வந்து அந்த அந்த வேர்ட் சொல்றாங்க ரைட். அந்த ஸ்பேஸ் பேசிக்கலி அந்த கம்ப்ளீட் ஸ்பேஸ்ல அவரு ஃபுல்லா நிறைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். மகாரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. தேவர்களும் சரி எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சரண்டர் அடிச்சுட்டாங்க. ஆனாலும் எப்படின்னா அப்படி நம்ம சொல்லுவோம் இல்லையா, அப்படி ஹம்புலா அந்த மாதிரி அவங்க வந்து கை கோர்த்து அப்படி வணக்கத்தை ஃபுல்லா சரண்டர் ஆயிட்டாங்க. அதுவும் இல்லாம மகாரிஷிகளும் சரி சித்தர்களும் எல்லாருமே வந்து அமைதி அப்படியே அவங்க எல்லாம் ஷாக்ல நின்றுட்டாங்க ரைட். ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து தேவர்கள், ரிஷிகள், சன்னியாசிகள், சித்திகள் எல்லாருமே வந்து ஒரு மாதிரி என்ன சொல்லுவாங்கன்னா அந்த காட்சியை அப்பனா என்ன தெரிய வருது, இதுல இருந்து இன்னொரு பாயிண்ட்டும் தெரிய வருது. என்னன்னா அர்ஜுனர் ஒண்டி பாக்கல, மத்தவங்களும் பாக்குறாங்க. இல்லைன்னா நாளைக்கு என்ன சொல்லுவீங்க, அர்ஜுனருக்கு ஒரு கனவா இருந்திருக்கலாம் அப்படின்னுவீங்க. இல்லைன்னா அர்ஜுனருக்கு கனவு இல்லை, அவருக்கு கிருஷ்ணர் மேல ஆசை, அதனால கிருஷ்ணர் ஏதோ சொன்னாரு தியரி கிளாஸ், அவர் கண்ணு இதுல அப்படி அவருக்கு அந்த ஃபீலிங் அப்படின்னு. இந்த ஃபீலிங் எல்லாம் இல்ல, நிஜமாவே சீன். அவரு திருஷ்டம் ரைட், அவர் ஆடியன்ஸ் கொடுக்கிறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சிவபெருமானின் பல்வேறு தோற்றங்கள் ஆதித்யர்கள், வசுக்கள், சாத்தியர்கள், விஸ்வதேவர்கள், இரு அஸ்வினிகள், மருத்துகள், முன்னோர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், அசுரர்கள், சித்தர்கள் என அனைவரும் உம்மை வியப்புடன் பார்த்து கொண்டுள்ளனர். ஹரி. எல்லாருமே ரைட், சிவன், பிரம்மன், அதுவும் இல்லாம ஆதித்யாக்கள், யக்ஷா, ராட்சசா, யவன் எல்லாருமே ரைட். எல்லா லோகத்திலையும் எல்லாருமே சித்தர்கள்ல இருந்து பக்தர்கள்ல இருந்து எல்லாருமே பாக்குறாங்க. பக்தர்கள் வந்து அற்புதமான எக்ஸைட்மெண்ட், மத்தவங்களுக்கு ஆச்சரியம் அதுல பாக்குறாங்க. தேவர்கள் வந்து எல்லாருமே தேவர்கள் உண்டு இல்லாம தேவலோகமும் சரி எல்லா லோகத்திலுமே அவங்க பாக்குறாங்க அப்படின்றத பாக்கலாம். நெக்ஸ்ட் இங்க அசுரர்களையும் குறிப்பிடுறாங்களே மாதாஜி, அவங்களுக்கும் அப்ப இந்த பார்வை இருந்துச்சுன்னு அர்த்தமா ஆமா மாதாஜி? ஆமா, வெரி நைஸ் கொஸ்டின் அப்சர்வேஷன். அசுரர்களுக்கும் தெரியுது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அசுரர்கள் எடுத்தீங்க வச்சுக்கோங்க, நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. நம்ம ராவணன் மாதிரி அசுரர்கள் நினைச்சு பாருங்க, பலி மகாராஜ், பிரகலாத் மகாராஜ், தைத்யா ஃபேமிலி, அந்த மாதிரி எக்ஸால்டட் அசுரர்களுக்கும். ஆனா என்ன டிஃபரன்ஸ், டிவோட்டிஸ் எல்லாம் எக்ஸைட் ஆறாங்க, ஆனா அசுரர்கள் எல்லாம் டென்ஷன் ஆயிட்டு ஓடுறாங்க மூளைக்கு. அததான் நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன். ஹரே கிருஷ்ணா. வெரி கியூட். இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அர்ஜுனா கிட்ட இருந்து. எதுக்கு நான் கியூட்னு சொன்னேன்னா, நம்ம எல்லாம் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆனா நம்ம சொல்லவே மாட்டோம் ரைட். அதாவது பசங்க கிட்ட கூட நான் ரொம்ப தைரியசாலி, எனக்கு பிரச்சனையே இல்லை, தப்பு இல்லை, அப்படிதான் சொல்லணும். ஆனா சில தடவை வந்து எனக்கும் பிரச்சனை இருக்குமா, நான் பாக்குறேன், நானும் பயந்துதான் இருக்கேன், ஆனா டோன்ட் வரி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொன்னா நம்ம நார்மல் அப்படின்ற ஃபீலிங் வரும். நான் வந்து சூப்பர் மேன், சூப்பர் விமன், சூப்பர் மேன் தான் அப்பா, சூப்பர் விமன் தான் அம்மானு குழந்தை நினைக்கலாம், தப்பு இல்லை. அது ஒரு 5 வயசு வரைக்கும் அந்த ஃபீலிங் கொண்டு வரலாம். ஆனா அந்த குழந்தை 40 வயசு ஆச்சுக்கூட 50 வயசு ஆச்சுக்கூட நம்ம அதே ஃபீலிங் கொண்டு வரணும்ன்றது தேவையில்லை. ஏன்னா அந்த குழந்தைக்கும் அந்த மெச்சூரிட்டி வருது. ஒரு 20 வயசு ஆனோடனே ஒரு லெவலுக்கு நம்மளோட ஃபீலிங்ஸை வெளில எக்ஸிபிட் பண்ணலாம். இதையே சொல்லியிருக்காங்கன்னா எல்லாருமே ரைட். இங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பல பற்கள், கண்கள், கைகள் எல்லாம் இருக்கு. இந்த மாதிரி பார்த்தோன்னே தேவர்கள் ஒண்டி குழப்பல, நானும் குழம்பி போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து ஆனஸ்டா அட்மிட் பண்றாங்க. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்து நம்மளுக்கு நம்மே உண்மையா இருக்கணும். சில தடவை நம்ம வீட்லயே கூட சொல்ல மாட்டோம் நம்ம பயந்துருக்கோம்னு, அது நம்மளோட ஃபால்ட், அப்படி நம்ம இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட், எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உம்மை நான் காணும்போது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றது. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது. ஹரே கிருஷ்ணா. நம்ம சொல்லுவோம் எல்லாம் ஆங்ஸைட்டி, டென்ஷன், பயம். அவர் சொல்றாரு இந்த மாதிரி உன்னோட வானத்துல இருந்து எல்லாம் இந்த மாதிரி தோற்றுக்கிறது, இந்த ஒளி எல்லாமே பார்த்து எனக்கு என்னன்னா மனது வந்து குழம்புது.
எதனால குழம்புதுன்னா பயத்தினால. ஏன்னா நம்ம சொல்லுவோம் அவருக்கு குழம்புதுன்னா அப்ப அவருக்கு சந்தேகமா, அவர் சந்தேகம் இல்ல, பயம். ஏன் அந்த பயம் வருது அப்படின்னா அங்க சொல்லியிருக்காங்க ஏற்கனவே தேவர்களுக்கே குழம்பிடுச்சு, எனக்கும் குழம்பிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. தேவர்களின் இறைவனே, உலகங்களில் அடைக்கலமே, என்னிடம் கருணை கொள்ளும். கால நெருப்பினை போன்ற உமது முகங்களையும் பயங்கரமான பற்களையும் கண்டபின் எனது மனதை நிலைநிறுத்த முடியவில்லை. எல்லா திசைகளிலும் நான் குழம்பியுள்ளேன். ஹரே கிருஷ்ணா. அவர் என்ன சொல்றாரு, தேவர்கள், இறைவன் எல்லாமே, உலகத்துல இருக்கிற எல்லாமே அடங்கி இருக்கின்றாலும் எல்லாருமே எல்லாருமே குழப்பத்துல இருக்காங்க, நானும் குழப்பத்துலதான் இருக்கேன். ஏன்னா எல்லா திசையிலும் இருக்கேன், ரைட்? நானும் கன்ஃபியூஸ். ஸோ வெரி கிளியர்லி 2-3 தடவை அவர் நான் கன்ஃபியூஸ்டா இருக்கேன், நான் ஒண்டி இல்ல, தேவர்களும் குழம்பி இருக்காங்க, அவங்கள மாதிரி நானும், என்னோட மனமும் என்னால கட்டுப்படுத்த முடியல, அதுவும் ஒரு மாதிரி ஆங்ஸைட்டில இருக்கு, எனது மனதை ஒரு ஏன்னா இவங்கெல்லாம் தீரான்றவங்க, அந்த ஸ்திதியே முடியல. ஏன்னா இது காலரூபம். அந்த காலரூபாவை பாக்குறச்சு என்னன்னா, அந்த பல்கர் எதனால அவர் அப்படி நினைக்கிறாருன்னா, விஸ்வரூபம் உண்டி இல்ல, காலரூபத்துல ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, அங்க வாயில இவர் பார்க்க போறாரு, எல்லாமே பார்த்து கொண்டும் இருக்காரு. அவர் என்னன்னா நம்மளோட கர்ணர் அவர் கர்ணர் முடியல, துரோணாச்சாரியா, நம்ம பீஷ்மா எல்லாருமே அவர் வாயில போயிட்டு லிட்டரலா அவங்க கைமா போன்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். நம்ம கண்ணெதிரில நீங்க பாத்தீங்கன்னா நான் வெஜிடேரியன்ஸ் சொல்லுவாங்க, சாப்பிடுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இளம் வயசுல இருக்காங்களா, 16ல இருந்து 21 வயசு, மார்க்கெட் போகவே விட மாட்டாங்க பசங்களை. எதுக்கு சொல்லுங்க, அவங்க மனது குழம்பிடும், ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடும் அப்படின்வாங்க. ஏன்னா அவங்க அந்த வயசுல டிஸ்டர்ப் ஆனா என்ன மாத்தாச்சுன்னு சொல்லுவீங்க, விட்டுருவாங்க நான்வெஜ்ஜ. நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம், சரி அப்ப அனுப்புங்க அவங்க விட்டுருவாங்கன்னு. ஆனா அவங்களுக்கு அது பயம், அந்த மாதிரி ஆகக்கூடாதுன்றதால பசங்க விடவே மாட்டாங்க. ரொம்ப நாள் பாத்தீங்கன்னா அவங்களே தான் போவாங்க, அவங்க காட்டக்கூட மாட்டாங்க. இந்த பலி, ஆடு பலி, இந்த எந்த பலியும் இருக்குல்ல, மாடு பலி, ஆடு பலி, மோஸ்ட்லி ஆடு பலி தான், மாடு பலி கொடுக்க மாட்டாங்க. ஆடு பலி எல்லாம் பண்ணவே மாட்டாங்க. அந்த கோழி பலி இதெல்லாம் காட்டவே மாட்டாங்க. ஏன்னா அதை பார்த்துட்டா அவங்க விட்டுருவாங்க நான்வெஜ்ன்ற மாதிரி. அதாவது இந்த இவங்களும் பாத்தீங்கன்னா இந்த டாபிக் எல்லாம் ஓடிட்டு இருக்கு. அந்த மாதிரியே இருக்கச்சே இப்போ கிருஷ்ணனோட வாய்கள் நடுவுல இவங்க எல்லாம் கச்ச கச்சன்னு கட் பண்ணி கீழே உண்டா எவ்வளவு பயங்கரமான ஒரு காட்சியா இருக்கும் அப்படின்றதான் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. இது படிக்கிறதுக்கு முன்னாடி என்ன டைம் ஆச்சு? 9 9:05 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 9:25 கொஞ்சம் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா, படிங்க பிரபு. தனது கூட்டத்தைச் சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரரின் எல்லா புத்திரர்கள், பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்க்குள்ளே விரைந்து நுழைகின்றனர். அவர்களில் சிலர் உமது பற்களுக்கு இடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கிறேன். ஹரே கிருஷ்ணா. நான் அதான் சொல்றேன், அப்படியே மனுஷன் கைமா வாயில ஆயிட்டு இருந்துச்சுன்னா எந்த லெவலுக்கு இருக்கும் அப்படின்னு நினைச்சு பாருங்க. அதை வேற அர்ஜுனர் பாக்குறாரு, அந்த ஓடு தலை எல்லாம் டக்கு முடக்குன்னு கடிச்சு துப்பிட்டு இருக்காரு கிருஷ்ணர்னா எப்படி இருக்கும்ன்றது. ஆறுகள் எப்படியெல்லாம் இருக்கிற மாதிரி அது பயங்கரமான ஒரு காட்சி. அது சொல்லவே முடியாத லெவலுக்கு ஒரு பயங்கரமா அவருக்கு தெரியாது. ஹரே கிருஷ்ணா. கொழுந்து விட்டு எரியும் நெருப்பில் அழிவை நோக்கி நுழையும் விட்டில் பூச்சிகளைப் போல் எல்லா மக்களும் உமது வாய்களில் முழு வேகத்துடன் நுழைவதை நான் காண்கிறேன். அனாலஜி ரொம்ப பியூட்டிஃபுல்லா கொடுத்திருக்காங்க. என்னன்னா அந்த ஃபயர், நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்ல என்ன சொல்வீங்க அதுக்குன்னு எனக்கு தெரியல. நாங்க ஃபயர் பி பண்ணுவோம், அதாவது நேரா போய் அது நெருப்புல போய் குதிச்சிடும். சூசைட் அட்டெம்ப்ட் அது ஆட்டோமேட்டிக்கா லைட்டுக்கு நீங்க இப்ப கூட பாத்தீங்கன்னா லைட்ல அட்ராக்ட் ஆகும். முன்ன லைட்டுக்கு நெருப்பு தான் ரைட். அதனால அதுக்கு தெரியாமல் அதே நெருப்புல போய் அதுவே விழுந்து இறந்துடும். அதுதான் இங்க சொல்றாங்க. அந்த மாதிரி கிருஷ்ணருக்கு தான் ஆண்டவன் அப்படின்னு தெரிஞ்சும் சிலர், தெரியாமலும் பலர் உள்ள போய் மாட்டிக்கொண்டு தவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. இதுதான் அந்த பிக்சர். அதனால இந்த பூச்சிகள், அந்த பூச்சிக்கு பேர் என்னன்னு தெரிஞ்சா சொல்லுங்க. பட் அந்த மாதிரி ஒரு கேட்டகரி இருக்கும் நம்ம பார்க்கலாம். வெட்டில் பூச்சி, வெட்டு பூச்சியா? ஓகே, அந்த மாதிரி போகும் அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. விஷ்ணுவே, கொழுந்து விட்டெறியும் உமது வாய்களின் மூலம் எல்லா திசைகளிலும் உள்ள மக்கள் அனைவரையும் தாங்கள் விழுங்கிக் கொண்டுள்ளதை நான் காண்கிறேன். உமது தேஜஸினால் அகிலம் முழுவதையும் நிறைத்து கொண்டு உக்கிரமான தகிக்க கூடிய கதிர்களுடன் தாங்கள் வீற்றுள்ளீர். ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் நஞ்சம் இல்ல, தேஜஸ்ல அப்படியே நீங்க உங்க உக்ரமான அந்த எல்லா சைட்லயும் எல்லா மனிதர்களும் பாக்குறாங்க, ஃபீல் பண்றாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாங்க. அதனால உக்ரம்ன்றது எக்ஸ்ட்ரீம் ஹை, ரைட்? நம்ம
நம்ம நரசிம்மருக்கும் அந்த வேர்ட் சொல்லுவோம். அதனாலதான் நம்ம அந்த ஸ்லோகா சொல்லுவோம். உக்ரம் வீரம் விஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் வீஷணம் பத்ரம் மிருத்யும் நமாமியகம். ஏன் சொல்லலாம் உக்ரம் வீரம் ஆனா அந்த உக்ரம் அந்த அதுல ஜுவலந்தா அப்படின்னா அந்த ஃபயர் எமிட் ஆகுறதுன்னு அதை விட பல மடங்கு இங்க தெரியறது அப்படின்னு அததான் இங்க சொல்றாங்க. ரைட். இதனால இது என்னன்னா அந்த அந்த ஃபியர்ஸ் ஃபீலிங் இங்க தெரிய வருது அப்படின்னு. இப்போ நான் போற ஸ்பீட் எல்லாருக்கும் கிளியரா புரியுதா இல்ல இன்னும் ஸ்லோ போகணுமா இல்ல இதே ஸ்பீட்ல போகலாமா? போலாம் மாதாஜி, இன்னைக்குள்ள முடிக்கணும்னா இந்த ஸ்பீடு போனாதான். ஹரே கிருஷ்ணன். இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து 31 to 34 இன்னைக்குள்ள முடிக்கணும்ன்ற டார்கெட்னால நாளைக்குள்ள முடிக்கணும். பட் அது ஃப்ளோல போயிட்டு இருக்கு. ஏன்னா இது ரொம்ப நீங்க படிச்சாலும் இதேதான் கண்டென்ட். இப்போ வந்து கேள்வி பதில்கள் போகுது. இங்க 2 பேருக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. தேவர்களின் இறைவனே, உக்கிரமான ரூபமே, தாங்கள் யார் என்பதை தயவு செய்து எனக்கு கூறும். உமக்கு எனது வணக்கங்கள். என்னிடம் கருணை காட்டும். தாங்களே ஆதி புருஷர். உங்களது நோக்கம் என்ன என்பதை அறியாததால் அதை தெரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம எல்லாம் நினைப்போம் காலரூபம் காட்டுறாரு, இதெல்லாம் காட்டுறாரு, இவர் கொடூரமாரா என்பரா? கொஞ்ச நேரம் முன்னாடி 9th சாப்டர்ல சமூகம் சர்வபூதேஷு நமேத் பேஷோ சினா பிரியக அப்படின்னு சொன்னாரு. எல்லாரும் ஈக்குவல்ன்றாரு. இப்போ இந்த மாதிரி கடிச்சு துப்பு போடுறாரு. இதை வேற டெமோ காட்டுறாரு. உங்களோட நீங்க யாருன்னு தெரியும் எனக்கு. மகா புருஷா, புருஷோத்தமம், உத்தம புருஷர், அதெல்லாம் டவுட் இல்லை. முழு கடவுள், ஈஸ்வரர் எல்லாமே. ஆனா வாட் இஸ் யுவர் இன்டென்ஷன்? நீயே இந்த ஃபார்ம்ல வந்திருக்க, உன்னோட எண்ணம் என்ன? ரைட். அந்த கன்ஃபியூஷன் அவருக்கு இருக்கு. நீங்கள் யார் அப்படின்றது, நீங்கள் கிருஷ்ணரா இல்லையான்றது இல்ல. வை ஆர் யூ ஹியர்? உன்னோட மோட்டிவ் என்ன? நீ வந்ததுக்கு ரீசன் என்ன? காரணம் என்ன? இது வந்து இது வரைக்கும் நம்மளுக்கு கூட தெரியாது. கிருஷ்ணர் ஏன் வந்திருக்காருன்னா நம்ம ஆல்ரெடி படிச்சுட்டோம். யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர் பாரதி பாரத அபியுத்தாம தர்மஸ்ய ததாத்மானாம் சுஜாமியம் படிச்சுட்டோம். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய துஷ்கிடம் தர்ம சம்ஸ்தாபநாதாய சம்பவாமி யுகே அன்றெல்லாம் படிச்சதால நம்மளுக்கு கிளாரிட்டி இருக்கு. இல்லைன்னா நம்மளுக்கு தெரியாது. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான், உலகங்களை அழிப்பவற்றில் மிக பெரியவன். எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர, பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர். காலம் அப்படின்னு ஜென்ரலா பாத்தீங்கன்னா டைம் ஐயம் கிருஷ்ணனோட கையில இருக்கிறதா சுதர்ஷன் சக்கரா. அதனால நீங்க பாத்தீங்கன்னா இப்போ நீங்களே போய் எவ்வளவு பண்ண முடியுது, எக்ஸ்பேண்ட் ஆகுது. மாதாஜி எப்படி மாதாஜி டைம் எக்ஸ்பேண்ட் ஆகணும்னா அதுதான் கிருஷ்ணனோட பெருமை. சுதர்ஷன் சக்கரா தான் டைம். அப்பனா என்ன ஆகும்? காலம் வந்து அப்படியே விரிவாகும். இது வந்து பாத்தீங்கன்னா காலம் நேரம் எல்லாமே விரிக்கும். யசோதா மைய வந்து நம்ம தாமோதர் மாசம் போன மாசம் தான் முடிஞ்சது. கிருஷ்ணரை வந்து பிடிக்கிற மாதிரி வந்த உடனே அச்சோ கிருஷ்ணர் மாட்டிப்பாரு, பலராம் தான் டைம் அப்படியே அந்த இடம் ஸ்பேஸ் தூரம் ஆக்கிடுவாராம். அப்புறம் யசோதா மைக்கு ஐயோ இவ்வளவு தூரம் போயிட்டாங்களே அப்படின்னு ஒரு ஃபீலிங் வச்சு அதை கிட்ட ஆக்கிடுவாராம், கிட்ட பிடிக்கிற மாதிரி. அதே மாதிரி டைம்ன்றது வந்து இது வந்து இடம் ஸ்பேஸ். ஏன்னா பௌதிக உலகமும் ஆன்மீக உலகமும் கிரியேட் பண்றதோட இன்சார்ஜ் வந்து பலராம். இப்போ அதே மாதிரி டைம் நேரத்தோட இன்சார்ஜ் வந்து சுதர்ஷன் சக்கரா. அதனால கிருஷ்ணர் தான் சுதர்ஷன் சக்கரா. சோ நம்ம கிருஷ்ணனோட டிவோட்டி சுதர்ஷன் சக்கரா. அவர் வந்து அவரோட இன்கார்டினேஷன் எப்படி வேணா சொல்லலாம். அதனால அப்படி இருக்கச்சு என்ன ஆகுதுன்னா நம்ம சுதர்ஷன் சக்கரா தான் டைம்ன்றதால நம்ம கிருஷ்ணருக்கு சேவை செய்யணும்ன்ற பாவம் இருந்துச்சுன்னா அந்த சுதர்ஷன் சக்கராவே நம்மளுக்கு அந்த இடம் கொடுக்கும். அதனால நிறைய பேர் காலையில 4 மணில இருந்து ராத்திரி வரைக்கும் டைமே இல்லை. இப்போ நிறைய புத்திஸ்ட் மார்க் வந்து கிரிக்கெட் பாக்குறதெல்லாம் போட்டோ எடுத்து போட்டாங்களாம். இந்த மாதிரி நீங்க வந்து இஸ்கான் மாங் பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க அவ்வளவு பெர்ஃபெக்டா ஆனா இல்ல அவங்களுக்கு டைம் இல்ல, அவ்வளவு பிஸியா இருக்காங்க ஆக்டிவிட்டில. அவங்க எங்க கிரிக்கெட் பார்க்கறது? நம்மளே வந்து என்ன நிறைய பேர் கேட்பேன், எனக்கு யூஸ்வலா டிவி பார்க்க பிடிக்காது, அது வேற விஷயம். ஆனா வேற ஏதாவது ஜென்ரலா ஃப்ரெண்டோட அரட்டை அடிக்கணுமா அப்படின்றது கூட டைம் இருக்காது இப்போ. ஏன்னா அவ்வளவு பிஸியா நம்ம எல்லாருமே இருக்கோம். ஏன்னா அந்த கிருஷ்ணர் கிட்ட இருக்கிற செயல்கள் அவ்வளவு இருக்கு. சோ அது இவர் என்ன சொல்றாரு, ஆனா அவ்வளவும் அகாமடேட் பண்றதுக்கு கிருஷ்ணர் டைம் கொடுக்குறாரு. அதான் காலம் நான் யார் நீ, ஏன்னா டைம் ஓஸ்மி அப்படின்னு சொல்லுவாரு. காலம் நான் அப்படின்றத அவரு ஹைலைட் பண்றாரு. அதனால இது வந்து என்னன்னா இது எல்லாரையுமே காலத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன எல்லாமே பாக்குறோம். குழந்தையா பிறக்கிற நம்ம இப்போ நம்மளையே எடுத்தோம் வச்சுக்கோங்களேன், நம்ம குழந்தையாதான் இருந்தோம். அம்மாவெல்லாம் கேட்டானா இப்போதான் குழந்தை மாதிரி பிறந்தாலேன்னு. இப்போ இந்த வயது ஆயிடுச்சோம், நம்மளும் முதுமையான வயதுல நம்ம அழியப்பட போறோம். அதனால காலம் வந்து யாரையுமே ஸ்பேர் பண்ணாது அப்படின்றத நம்ம பார்க்கணும். டைம் அண்ட் டைட் டஸ் நாட் வெயிட் அப்படின்னு ஒரு இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை இருக்கு. அதாவது டைமும் அலைகளும் யாருக்கோசமும் காத்து கொண்டு இருக்காங்க. அலைகள்ன்றது இந்த எக்ஸாம்பிள் இல்ல, வெறும் டைமை பத்தி சொல்றாங்க.
இங்க பாத்தீங்கன்னா அப்போ அந்த காலம் எப்படி நம்ம மேனேஜ் பண்ண முடியும்னா இந்த மாதிரி சேவைகள் செஞ்சு இந்த மாதிரி என்ஜாய் பண்ணி இந்த மாதிரி கிருஷ்ணர் கோசம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் போட்டோம்னா அந்த காலமே ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். அதனாலதான் எல்லாருமே பாத்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம பிரதாப் ருத்ரா, அதை விட இன்னும் பெஸ்ட் எக்ஸாம்பிள் அம்பரீஷ் மகாராஜ். என்னன்னா அவர் கண்ணு வந்து கிருஷ்ணரை பாக்குறதுக்கும் கை வந்து இது வந்து ஸ்ரீமத் பாகவதம்ல 2வது கேண்டர்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து கிருஷ்ணர் கோசரம் சேவை செய்யலன்னா ஐ திங்க் 3rd சாப்டர்ல 1.2 3rd சாப்டர் படிச்சீங்கன்னா அச்சோ இதெல்லாம் யூஸ் பண்ணலன்னா அது வந்து வேஸ்ட் பணத்துக்கு. தலை வந்து வெறும் கிரீடம் வச்சுட்டு சாயலன்னா வேஸ்ட். கண்ணு வந்து உன்னை பாக்கலன்னா அதோட கண்கள் எதுக்கோசம் கம்பேரிசன் நம்ம பீகாக்குக்கோ கண்ணு இருக்கானா அது பிரயோஜனம் இல்லை. காது வந்து பாத்தீங்கன்னா பாம்புக்கும் காது இருக்கு ஆனா அதுக்கும் பிரயோஜனம் இல்லை. வாய் வந்து நுயலை போல அது இருந்தும் லாபம் இல்லை. நுயலை தன் வாயால் கெடும் அப்படின்னு ஒரு ப்ராவர்ப் இருக்கு. அந்த மாதிரி நம்ம உடம்பு வந்து பௌதிகத்துக்கோசம் யூஸ் பண்ணாம ஆன்மீகத்துக்கு செய்யணும். கிருஷ்ணரை புரிஞ்சுக்கலன்னா அதனால லாபமும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணன். எனவே எழுந்து போரிட தயாராகு. உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே சவ்ய சாட்சியே, போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. நிமித்த மாத்திரமே சவ்ய சாட்சி அப்படின்னு சொல்றாரு. அதனால நிமித்த மாத்திரம் அப்படின்னா இன்ஸ்ட்ருமெண்ட். சவ்ய சாட்சி அப்படின்னு பார்த்தா அர்ஜுனருக்கு ஒரு ஸ்பெசிபிக் டேலண்ட் இருக்கு. அவர் என்னன்னா யூஸ்வலி 2 ஹேண்ட்ல எழுதுறவங்களும் சவ்ய சாட்சி. இவர் ஒரே டைம் 2 ஆரோ ஒரே டைம் 2 கையிலும் யூஸ் பண்ணுவார். நாட் ரைட் பண்ணுவேன் லெஃப்ட் பண்ணுவேன்றது ஒரே டைம் அடிக்க முடியும். அதுக்கு சவ்ய சாட்சி. நிமித்த மாத்திரம்னா பி அன் இன்ஸ்ட்ருமெண்ட் என்றாரு. ஏன்னா ஃபியூச்சர் கன்ஃபார்ம்டு இவங்கெல்லாம் அழிய போறாங்க. கம்முன்னு நீ வந்து நான் கிரெடிட்ஸ் நான் கொடுக்க போறேன், நீ இல்லைனாலும் எப்படி இருந்தாலும் நான் பண்ண போறேன், அதுக்கு கவர்மெண்ட் நீயே பண்ணிட்டு நீ அந்த கிரெடிட்ஸை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதனால ஒருவேளை நீ செய்ய முடியாதுன்னு சொன்னாலும் கண்டிப்பா இதெல்லாம் நடக்கும். அதனால நீ ஒரு சவ்ய சாட்சி, நிமித்த மாத்திரமா இரு. எனக்கு இதுதான் நம்மளும் செய்யணும். நிறைய தடவை வந்து இவங்களுக்கு என்ன தப்பா வேற இது இல்லை, நான் ஏதோ ஹெல்ப் பண்ணிதான் அவங்க வாயிறாங்கன்னு இல்லை. கிருஷ்ணர் ஆல்ரெடி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டாங்க. அது நம்மளா இருந்தோம் வச்சுக்கோங்களேன், நம்ம அவரோட பிளான்ல இருக்கோம். நிமித்த மாத்திரமா சவ்ய சாட்சியா இருக்க முடியாது, பட் அட்லீஸ்ட் நிமித்த மாத்திரமா இருக்கும். இல்ல நான் வந்து பண்ண மாட்டேன், அவன் எப்படி பண்றான்னு பாக்கலாம், அவன் எப்படி போறான்னு பாக்கலாம்னு நினைச்சோம்னா கிருஷ்ணர் எப்படி இருந்தாலும் நம்ம இல்லாமல் யாராவது ஒருத்தரை கண்டிப்பா அனுப்புவாரு அப்படின்றத பாக்கலாம். ஹரே கிருஷ்ணா. துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம். வெறுமனே போரிடுவாயாக. உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்தி விடுவாய். ஹரே கிருஷ்ணா. சொல்றாரு, நீ சொல்லவே வேண்டாம். நம்ம பீஷ்மரு ரைட், எல்லாருமே துரோணர் கர்ணர் எல்லாருமே ஆல்ரெடி காலி ரைட். நீ அழிக்கணும்னு இல்ல, ஆல்ரெடி அவங்க டெட்டு. நீ என்ன பண்ணணும்னா அதான் மறுபடியும் அதே சபை சாட்சி மாதிரி நீ வெறும் வந்து போர் தைரியமா செய், எந்திரிச்சு போரிடு. அப்படின்னா என்ன சொல்றாரு, கர்மத்தை செய் பயனை எதிர்பார்க்காது. எல்லாத்தையுமே ஆக்டிவிட்டி எதுவுமே பண்ணாத போய் ஒரு மூலையில உட்காருன்றது இல்ல. எப்பவுமே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா டியூட்டியை நீ செய்யணும், ரெஸ்ட் டு லீவ் இட் டு காட் தான் சொல்றாங்க. டியூட்டியே செய்யாம வீட்டுல உட்காந்து நான் வந்து என் பொண்டாட்டிக்கு நல்ல சாப்பாடு வரணும், என் மனைவி வந்து நல்லா இருக்கணும், அப்படியே மனைவி வந்து என் புருஷன் நல்லா சாப்பிடணும், நல்லா ஹெல்த்தியா இருக்கணும், என் பசங்க எல்லாம் நல்லா போடணும், ஒன்னும் ஆகாது. நம்ம எஃபர்ட்ஸ் போடணும். நம்ம எஃபர்ட்ஸ் போட்டா அவர் ஹெல்ப் பண்றாரு. இங்கிலீஷ்லயும் ஒரு ப்ராவர்ப் இருக்கு, என்னன்னா காட் வில் ஹெல்ப் தோஸ் ஹூ ஹெல்ப் தெம்செல்வ்ஸ். தனக்கு தானே ஹெல்ப் பண்றவருக்கு தான் ஆண்டவனும் ஹெல்ப் பண்ணுவாரு. நம்ம ஒரு மூலையில முடங்கி இருக்கணும் அப்படி சொல்ல அர்ஜுனா அவனுக்கு எதுவா வேணும்னா மூலையில இல்ல, எந்திரிச்சு ஸ்போர் இது அப்படின்னு தான் இங்க சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான், மன்னா, முழுமுதற் கடவுளிடமிருந்து இத்தகைய உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடனும் குரல் தழுதழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான். ஹரி. என்னன்னா மறுபடியும் வணங்குறாரு. ஏன்னா அவர் வந்து பாருங்க, அவர் வாய்ஸ் எல்லாம் பிளாட்டரிங் வாய்ஸ், அந்த ஒரு ஷிவரிங் ஆயிடுச்சு இல்ல, டென்ஷன் எல்லாம். அதனால அவர் இப்படி கும்பிடுறாரு ஏன்னா எல்லா சைட்லயுமே கிருஷ்ணர் இருக்காரு. அதனால அவர் வந்து ஒரு இடத்துல எப்படி கும்பிடுறது, எல்லா இடத்துலயும் நம்மளுக்கு வந்து பூஜை ரூம் ஒரே ஒரு இடத்துல இருக்கு, நம்ம இப்படி கும்பிடுறோம். சில தடவை நம்ம பெரிய கோயில் மாயப்பூர் எல்லாம் போனோம்னா நம்ம இப்படி பார்ப்போம். பிருந்தாவன் பார்த்தா கூட 3 ஆல்டர், இந்த சைட் பார்ப்போம் இந்த சைட் பார்ப்போம். 3க்கே நம்ம இப்படி ஆறோம்னா இந்த மாதிரி 300 கோடிகள் சுத்தி இருந்துச்சுன்னா நம்ம என்ன நிலைமை அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதனால அவங்க வந்து ரொம்ப பவ்யமா பல ஆங்கிள்லயும் அவரு பாக்குறாரு அப்படின்றத பாக்கணும். இப்ப வந்து நெக்ஸ்ட் பார்க்க போறோம் என்னன்னா 36ல இருந்து 38 என்னன்னா
அவர் என்ன சொல்றாரு, அவர் என்ன அட்வைஸ் என்ன பேசுறாரு அப்படின்றத பார்க்க போறோம் நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகின்றது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. ஹரி. ரிஷிகேஷ சேவனம், ரைட்? சர்வோபா நிஷதோ காவா போக்தா. இது என்னன்னா ரிஷிகேஷன்றது கண்ட்ரோலர் ஆஃப் சென்சஸ். ரிஷிகேஷ்ன்றது நம்ம சென்சஸ்க்கும் சொல்லுவாங்க. அவர் வந்து அவரையும் கட்டுப்படுத்துறவர் அப்படின்றதால இப்போ சித்தர்களுக்கெல்லாம் அவர் மேல பக்தி, பாதத்துல இருக்காங்க, அவரோட பாதத்தை போக்கஸ் பண்றவங்க சித்தர்கள். பக்தர்கள் அவரோட மனதில் இருக்கிற அந்த பாசத்தை போக்கஸ் பண்றவங்க. ரெண்டுக்கும் நடுவில் அப்ப அசுரர்கள் என்ன ஆறாங்கன்னா அவங்க பயத்துல நடுங்குறாங்க அப்படின்றத இங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் காளியா நடனம். இது வந்து பாத்தீங்கன்னா அந்த காளியா நடனத்துக்கு அவர் குதித்த அந்த பிளேயர், அந்த ட்ரீ கூட இருக்கு, காளியா கேட், ரைட்? அது வந்து பாத்தீங்கன்னா ஐ திங்க் அபவுட் 3 மைலோ என்னமோ அவ்வளவு தூரம் அவர் குதிச்சிருக்காரு. அந்த இடம், இந்த இடம் நடந்துச்சு இல்லையா அது. சோ அப்படி பாத்தீங்கன்னா இவங்களை எல்லாம் பயம் முடுத்த வைக்கிறது. அவர் எல்லா அசுரர்களையும் மாழ்ந்துட்டாங்க, எக்ஸப்ட் அந்த காளியா நடத்துல இருக்கிற அவர் ஒண்டி இல்லை அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணன். மகாத்மாவே, பிரம்மாவிட விட சிறந்தவரே, நீங்களே ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜட தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர். ஹரே கிருஷ்ணா. யுவர் காஸ் ஆஃப் ஆல் காசஸ், நீங்க தான் தலைவர், நீங்க தேவர்களுக்கு தேவர்கள். அது உண்டு இல்லாம நீங்க அழிவற்றவர், நீங்கெல்லாம் ஆதி அனாதி எல்லாம் தெரிஞ்சு போன அப்புறம் என்ன ப்ராப்ளம், ஏன் மத்தவங்க கும்பிட மாட்டேன்றாங்க அப்படின்னு இந்த கொஸ்டின் நம்ம கூட இருக்கும். ஏன் மத்தவங்க ஈஸியா கும்பிட்டு போலாமே, எப்படி கும்பிடணும்ன்றது விடுங்க, ஆனா கும்பிடுறதுல என்ன ப்ராப்ளம் அப்படின்னு நம்ம எல்லாம் நினைப்போம். சில தடவை நான் கூட சொல்லுவேன், ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போச்சு பிரசாதம் அது ஏன் வைக்கணும், எல்லாம் வைக்கணுமானா இதுல என்ன ப்ராப்ளம், நம்ம சாப்பிடுறோம் அது கொஞ்சோண்டு வச்சுட்டு போனா என்ன ப்ராப்ளம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதேதான் இவரும் கேட்கிறாரு, கும்பிட்டுட்டு போக வேண்டியதானே உன்ன, ஏன் இப்படி பண்றாங்க, ஏன் கும்பிடுறதையும் ஹெசிடேட் பண்றாங்க அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. நீரே ஆதிதேவர், புருஷர், மிகவும் பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம், அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே. பௌதீக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே. எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளீர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து நம்ம வந்து ஒரு சீரியல்ல வந்து நம்ம ஆக்ட் பண்ணுவோம். இப்போ சீரியல்ல ஆக்ட் பண்றோம் வச்சுக்கோங்களேன். இப்போ நான் ஒரு சீரியல்ல வந்து ஒருத்தர் கணவரா ஆக்ட் பண்றேன். இப்போ அந்த சீரியல் டைம்ல நிஜமாவே ஒரு கணவர், என்னோட கணவர் வர ஆரம்பிச்சுக்கோங்க இன்டர்வல் டைம்ல. இப்போ போய் நான் அவர்கிட்ட போய் பேசிட்டு இருக்கேன், நிஜமாவே கையை பிடிச்சி பேசிட்டு இருக்கேன்னா இப்போ நீங்க பாக்குறவங்க என்ன சொல்லுவீங்க, ஐயோ என்ன இது ராதிகா மாதாஜி 2 கணவனோட இருக்காங்களா அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. என்ன சொல்லுவீங்க, இது வந்து ஆக்டிங், அதுதான் ஒரிஜினல் கணவன், அவங்களோட தானே பேசுறாங்க, அதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லுவீங்களா இல்லையா? இல்லையா? ஆமா ஆமா மாதாஜி. ஏன்னா இது டிராமா, இது ஜஸ்ட் ஆக்டிங். இந்த பாவத்தை நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு வந்து நம்ம பொய்யா இருக்கும்னு நான் சொல்ல வரல. இங்க இருக்கிற மனைவி, இங்க இருக்கிற கணவன், இங்க இருக்கிற பசங்க எல்லாம் மெயினா வந்து இது ரொம்ப ஏன் ஸ்பௌஸ் சொல்றாங்கன்னா, ஸ்பௌஸ் தான் அட்ராக்ட் ஆகும் மைண்ட் டிஸ்டர்பன்ஸ், பசங்க வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி தான் எடுக்கும். அது வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். கிருஷ்ணர் தான் நம்மளோட புருஷ உத்தமன். இது வந்து நான் பெண்களுக்கு சொல்ல, ஆண்களுக்கும் சொல்றேன். ஏன்னா இங்க பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் என்றவங்க எல்லாம் பிரகிருதி இருக்கிற ஒரே புருஷன் வந்து கிருஷ்ணர் தான். அவர் தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அந்த பாவத்தை நம்ம வளர்த்துக்கணும். நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆழ்வார்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த பெண் பாவம், அவங்களே பெண் என்ற பாவத்திலும் கிருஷ்ணர் ஆண் என்ற பாவம். ஏன்னா அவர் தான் முழு முதல் கடவுள் ஒன்றி இல்லாம அவர் தான் புருஷோத்தமன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ரைட்? அது நம்ம பார்த்துப்போம். இவர் இருக்கிறதுலே ஓல்டஸ்ட். நான் தான் சொன்னேன், வேதேஷ் பழைய அத்வைத்தம் அச்சுதம் அநாதம் அனந்த ரூபம் ஆதியம் புராண புருஷம். நம்ம எவ்வளச்சா ரொம்ப பழசு, ஆனாலும் எவ்வளமா இருக்காரு. இப்போ பகவத்கீதா வந்து நடக்கச்சே அவரோட வயது 100க்கு மேல, ஆனாலும் அவரோட லுக் எப்படி இருக்காரு, 20 வயசு தாண்டவே இல்லை, அவரு அவ்வளவு யங்கா இருக்காரு. அதனாலதான் இருந்தாலும் அப்படிதானு. அதே மாதிரி சர்வசிய சாகம் நிதி சன்னி விஸ்தோ மத்த ஸ்மிருதி ஞானம் அப்போவான அம்சம், அது 3 கொடுத்தது அவரு. எல்லா வேதங்களையும் எழுதினவர் அவர், எல்லா வேதங்களும் சொல்லப்பட்டதும் அவரை பத்தி தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ கிருஷ்ணரை வந்து
பத்தி அவர் அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருக்காரு. ஹரே கிருஷ்ணா. நீரே வாயு, நீரே யமன், நீரே அக்னி, நீரே வருணன், மாதாஜி 9:23 நீரே சந்திரன். 9:23 மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. முதல் உயிர்வாளியான பிரம்மாவும் நீரே, அந்த பிதாமகனின் தந்தையும் நீரே. எனவே எனது மரியாதை கலந்த வணக்கங்களை உமக்கு 1000 முறைகள் மீண்டும் மீண்டும் நான் சமர்ப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அவர் சொல்லிட்டாரு, நீதான்ப்பா வாயு, நீதான் காற்று, நீதான் யமன், ரைட்? நீதான் வந்து அக்னி, நீதான் வந்து வருணாவா வராரு, நீதான் வந்து சந்திரன், நீதான் எல்லாமே. அதனால உனக்கு பேசிக்கலி யூ ஆர் எவ்ரி திங் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சன் ரைட்டு, உனக்கு என்னோட வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அவரால் எக்ஸைட்மெண்ட் தாளம் இல்லை. ஏன்னா ஃப்ரெண்டு அப்படின்றவர் இப்படிதான், நம்மளே நினைச்சு பாருங்க, என்னோட ஃப்ரெண்டு அப்படின்றவர் போயிட்டு அவர் தான் ஒரு கம்பெனியோட சிஇஓனா நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோம்? ஓ மை காட், இவ்வளவு பெரிய ஆளா நம்ம ஃப்ரெண்டு அப்படின்னு நினைப்போம். கரெக்டா பாக்கச்சு என்ன யார் அப்படின்ட்டு நம்ம வந்து டே வாடா போடா அப்படின்னு பேசிட்டு இருந்தாலும் நம்ம அந்த ரோல்ல இருந்தாங்கன்னா நான் வந்து சொல்லு அப்படின்னு மாறும் நம்ம பாவம், ரைட்? டாவது குறையும், நீங்கன்றது வரலனாலும். அதே மாதிரி அர்ஜுனர் வந்து இப்போ அந்த டென்ஷன்ல இருக்காரு. ஹரே கிருஷ்ணா. முன்னிருந்தும் பின்னிருந்தும் எல்லா திக்குகளிலிருந்தும் உமக்கு வணக்கங்கள். எல்லையற்ற சக்தியே, எல்லையற்ற வலிமையின் இறைவன் நீரே. தாங்கள் எங்கும் பரவி இருப்பதால் நீரே. சொன்னேன் இல்லையா, எல்லா டைரக்ஷன் இருக்காரு, ஃப்ரண்ட் பேக், எங்க போய் கும்பிடுவாரு, ரைட்? எல்லா இடத்துலயும் பரங்கி இருக்கு, எல்லா பவர், ஆல் பவர்ஃபுல். அதனால வந்து எல்லா இடத்துலயும் அவர் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பொருள்களை பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா, யாதவா, நண்பனே என்றெல்லாம் நான் உம்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும் ஒரே படுக்கையில் அவர் வாய்ஸ் பிரேக் ஆகுதா இல்ல எனக்கு ஒண்டி அப்படி பிரேக் ஆகுதா? வாய்ஸ் பிரேக்கப் ஆகுது மாதாஜி. ஓகே, நோ ப்ராப்ளம். இப்ப நோ ப்ராப்ளம். இப்ப வந்து என்ன சொல்றாருன்னா, நான் வந்து உன்னை வந்து நண்பர் என்று சில தடவை நான் நினைக்கிறேன், நீ வந்து அதாவது எல்லா டைம் நீ நண்பர் என்ற உரிமையில நான் என்ன சொல்லுவேன்னா, யாதவா, ரைட்? கிருஷ்ணா, நண்பனே அப்படின்னு சொல்றேன். இது உண்டி இல்லாம எகத்தாளமும் பண்ணிருக்கேன். எப்படி தனியார் கட்சியும் கிண்டல் அடிச்சிருக்கேன், சிநேகிதர்கள் முன்னாடியும் கிண்டல் அடிச்சிருக்கேன், ரைட்? இதெல்லாம் இருக்கச்சு நீ என்ன மன்னிச்சுடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா காந்தி பாபு வந்து அர்ஜுனருக்கு உண்டி இருக்காரு. சுதர்ஷன் சக்கராலையும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. சுதர்ஷன் சக்கரா வந்து தூக்க முடிஞ்சது 2 பேர் தான். அதாவது கிருஷ்ணர், நெக்ஸ்ட் பலராம், ரைட்? இதை தவிர மனிதர்களை தூக்க முடிஞ்சு உத்தவர். அப்கோர்ஸ் இந்த 3 பேருமே கொஞ்சம் ஹை, பட் உத்தவர் இது வரைக்கும் எடுத்தது இல்ல. அதே மாதிரி அர்ஜுனர், ஜீவ தத்துவால அர்ஜுனர் ஒண்டிதான் சுதர்ஷன் சக்கராவை கண்ட்ரோல் பண்ண முடியும், அதை தவிர கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அதே மாதிரி கிருஷ்ணரோட சேரியட் இதையும் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சது அர்ஜுனருக்கு தான். அதனால்தான் நம்ம அர்ஜுனர் வந்து சுபத்ராமைய தூக்கிட்டு போறச்சே அந்த ரத்தம் வந்து அர்ஜுனருக்கு தான் ஃபர்ஸ்ட் எடுப்பாரு. அவரு அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர் தான் எடுப்பாரு. அது தெரிய வந்தோடனே பலராமுக்கு தெரிஞ்ச வந்துடும். ஏன்னா அந்த இது வந்து நம்ம கார் மாதிரி இல்லை, யார் வேணா கீ போட்டு போடுற மாதிரி எல்லாம் இல்ல. ஃபர்ஸ்ட் இந்த ரத்தம்ன்றது வந்து குதிரைகளால செஞ்சப்பட்டது. குதிரைகள் வந்து அந்தந்த மாஸ்டருக்கு தான் கேட்கும். அந்த மாதிரி வெரி பவர்ஃபுல்லி ட்ரெயின்டு. நாயே அந்த மாதிரி தானே, குதிரைகளும் அதே மாதிரி தான் அப்படின்னு. அதனால இவர் சொல்றாரு, நான் கிண்டலாம் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து அவர் காந்தி பாபு கேட்ட உடனே அவர் வந்து சிரிப்பார், ஆஹா உனக்கு என்ன தெரியுமா, இதை எப்படி யூஸ் பண்ணணும், அந்த மாதிரி எல்லாம் கிண்டல் வச்சிருக்காரு. மத்தவங்க சில சில படுத்துக்கொண்டு இருக்கேன்னு உட்காந்துருக்கு. அதனால இது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா அவர் வந்து சாரி கேட்கிறாரு. தஸ்மாத் பிரணம்யா பிரணிதாய காயம் பிரசாதயத்வா மகமீஷமீத்யம் பிதேவ புத்ரஸ்ய சகேன சாக்கியூ பிரியா பிரியாவா பாசியேவ சோதும். அதனா தஸ்மாத் பிரணம்யா பிரதிதேவம். இது வந்து 4 பேர். இதனா பிதேவ புத்திரஸ்ய, பிதா வந்து ஒரு புத்திரனை மன்னிக்கிற மாதிரி, சகா அதாவது 2 ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் மன்னிக்கிற மாதிரி, பிரியா பிதாவா அதாவது வந்து ஒரு லவ்வர் இன்னொரு லவ்வரை மன்னிக்கிற மாதிரி, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சு விட்டுடு அப்படின்னு சொல்லி அவரு சொல்வாரு.
ஹரே கிருஷ்ணா. அதுதான் அந்த ஸ்லோகம், ரைட்? இனிமே வரும், பட் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஹரே கிருஷ்ணா. இந்த பிரபஞ்ச தோற்றத்திலுள்ள அசைகின்ற அசையாத அனைத்திற்கும் தாங்களே தந்தை. வழிபாட்டிற்கு உரியவர்களில் முதன்மையானவரும் பரம ஆன்மீக குருவும் நீரே. உமக்கு சமமாகவோ உம்முடன் ஒன்றாகவோ யாரும் ஆக முடியாது. அவ்வாறு இருக்கையில் அளவற்ற சக்தியின் இறைவனே, இந்த மூவுலகில் உம்மை விட உயர்ந்தவர் யார் இருக்க முடியும்? ஹரே கிருஷ்ணா. நீ வந்து ஈக்குவல் டு கூட யாரும் இல்ல. ஃபர்கெட் அபவுட் உன்னை விட மேல, உனக்கு ஈக்குவலா கூட ஒருத்தர் இல்ல. அதனாலதான் நிறைய பேர் வந்து உன்ன மாதிரி ஒரு மகன் வேணும் அப்படின்னு கேட்டா அவர் தான் வருவார். ஏன்னா அவரை மாதிரி ஒருத்தர் இல்ல. அதனால இந்த பிரபஞ்சத்துல வந்து என்ன சொல்றாருன்னா, உனக்கு ஈக்குவலாவோ உனக்கு இதுவாகவும் இல்லை. நீ வந்து எப்பவுமே வந்து பியாண்ட் டைம் அண்ட் ஸ்பேஸ் ஒன்று இல்லாம யூ ஆர் வெரி வெரி டேலண்டட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் சொன்ன அந்த தஸ்மாத் பிராணமே இதுதான், 11.44. ஹரே கிருஷ்ணா. ஒவ்வொரு உயிர்வாழியாலும் வணங்கப்பட வேண்டிய பரமபுருஷர் நீரே. எனவே நான் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை கீழே விழுந்து சமர்ப்பித்து உமது கருணையை வேண்டுகின்றேன். எவ்வாறு தந்தை தனது மகனுடைய குற்றங்களையும், நண்பன் நண்பனுடைய குற்றங்களையும், கணவன் மனைவியுடைய குற்றங்களையும் பொறுத்து கொள்கிறார்களோ, அதுபோல என்னுடைய தவறுகள் அனைத்தையும் தாங்கள் பொறுத்து அருள்வீராக. ஹரே கிருஷ்ணா. எவ்வளவு பியூட்டிஃபுல் எக்ஸாம்பிள் கொடுத்தாரு. டூ ஃப்ரெண்ட்ஸ், ஹஸ்பண்ட் ஒய்ஃப, ஒரு தந்தைய தன்னோட குழந்தையை, ரைட், 2 லவர்ஸ் எப்படி ஃபர்கிவ் பண்றாங்களோ, நீ என்னையும் வந்து மன்னிச்சிடு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவருக்கு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வர்றாரு. ஏன்னா நான் அந்த பாவத்துல ஏதோ விட்டேன், நீ வந்து அந்த மாதிரி நினைக்காத அப்படின்னு. ஒரு 10 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா கிளாஸ் எடுக்கலாமா உங்களுக்கு? ஓகேனா இந்த சாப்டர் முடிச்சிடலாம். நாளைக்கு பிளான் போட்டேன் கண்டினியூ பண்ணலான்னு. ஆனா நாளைக்கு பக்தி வைபவ் ஃபாஸ்ட் ட்ராக் மீட்டிங் எங்களுக்கு ஃபுல்லா 8 o'clock இருக்கு. ஒருவேளை லேட் ஆயிட்டு என்னால வர முடியலன்னா அதுக்கப்புறம் இது ஹேங் ஆயிடும். அதுக்கோசரம் தான். உங்களுக்கு ஓகேனா ஒரு 10 மினிட்ஸ்ல முடிச்சிடலாம். இஸ் தட் ஓகே? ஓகேம்மா. 9:30 ஆயிடுச்சு இல்ல இப்போ? Yes, Mataji. ஆமா மாதாஜி. ஜஸ்ட் 10 மினிட்ஸ், 9:40. ஹரே கிருஷ்ணா. தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா. இதுவரை நான் என்றுமே காண்கிறாத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகின்றது. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, ஏன் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக. ஹரே கிருஷ்ணா. விஸ்வரூபமாவது பிரபு சொன்னார் பாருங்க படிக்கச்சே. தேவர்களும் பார்க்க முடிஞ்சிச்சு, அசுரர்களும் பார்க்க முடிஞ்சிச்சு. அப்போ கிருஷ்ணனோட ரூபம் எது ரொம்ப ரேர்? 400 ஃபார்ம் ரொம்ப ரேர். மத்தாஜி 400 ஃபார்மா 200 ஃபார்ம்? 400 ஃபார்ம் ரொம்ப ரேர். 200 ஃபார்ம் ரொம்ப ரொம்ப ரேர். ஏன்னா 400 ஃபார்ம் பாக்குறதே வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு ஃபார்ம். அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்ப ஏங்கி இருப்பாங்க அந்த தேவர்கள் எல்லாம். அப்படி இருக்கச்சே இந்த 200 ஃபார்ம்ன்றது ரொம்ப ஃப்ரெண்ட்லி ஃபார்ம். இது வந்து கோலோகம் விருந்தாவன் ஒண்டிதான் இருப்பாரு. கோலோகம் பிரஜா, இந்த பூலோகத்திலயும் அதுதான் பூ பிரஜா அப்படின்னும், பூலோக விருந்தாவன். அதே மாதிரி கோலோகம் நிஜமான உலகத்துல இருக்கிற ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், இந்த 2 இடத்துலதான் அவர் வந்து 2 கையில இருப்பாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அப்பா நீ ஒரிஜினல் ஃபார்முக்கு வந்துடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. விஸ்வரூபமே, 1000 கரங்களை உடைய இறைவனே, தலையில் மகுடத்துடனும் கைகளில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடனும் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை காண நான் விரும்புகிறேன். உமது அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன். இப்போ நீங்க கேட்பீங்க, இந்த ஃபார்ம் வந்து அர்ஜுனர் வந்து காட்டினதே பார்த்ததே இல்லையா அப்படின்னு. பார்த்திருக்காரு. இப்போ எப்பமாவது அவர் கொண்டு வர. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ருக்மிணி அம்மா வந்து அர்ஜுனர் சாரி கிருஷ்ணர் வந்து கிண்டல் அடிப்பாரு. நீங்க வந்து ஏன் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டே ருக்மிணி அம்மா சொன்னாங்க, ஸ்ருத்வா குணாகுமன சுந்தரம் ஸ்ரீன்வதாம்பே நிர்விஷ்ய கண்ணார் விவரே ஹரிதாங்க தாபம் ரூபம் குணாகுணமதாம் அகிலாத்மலாபம் துவயச்சுதா விஷதி சித்தம் பத்திர தம்மி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உன்னோட குணங்கள் எல்லாம் சேர்த்து. அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து கிண்டல் அடிப்பாரு. எனக்கு என்ன குணம்? நான் வேஸ்ட், நான் வந்து ஒன்னும் இல்லை, நான் திருடன், இதெல்லாம் பண்ணியிருக்கேன், நீ என்னை விட்டுட்டு கம்பெனி யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கப்போ அப்படின்னு அவங்க மயங்கி இருந்துருவாங்க. கிருஷ்ணருக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம அவளுக்கு 2 கை பத்தாது, 4 கை வந்துடும். ஏன்னா ஒரு கையில அவளை பிடிக்கிறதுக்கும், இன்னொரு கையில தண்ணீர் தளிக்கிறதுக்கும், தூக்கிறதுக்கும், அதே மாதிரி விசுறதுக்கும் அவருக்கு 4 கை தேவைப்படுதான். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அவருக்கு 4 கை வரும், ரைட்? ஆனா இவருக்கு வந்து அர்ஜுனருக்கு என்னன்னா, அந்த 400 ஃபார்ம் நீ காட்டு, சங்கு சக்கா கதா பாக்குறா. ஏன்னா அவர் வந்து அந்த இன்னமும் வந்து அந்த ஒப்புலன்ஸ் தான் இருக்காரு, அவர் அதை விடல. அதனால அதை காட்டு அப்படின்னு சொல்லி அவர் இங்க ரிக்வெஸ்ட் பண்றாரு. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா,
எனது அந்தரங்க சக்தியின் மூலம் இந்த தெய்வீகமான விஸ்வரூபத்தை நான் இந்த உலகத்தினுள் மகிழ்வுடன் காண்பித்தேன். எல்லையற்றதும் பிரகாசம் மிக்கதுமான இந்த ஆதி ரூபத்தை இதற்கு முன் உன்னை தவிர வேறு யாரும் கண்டதில்லை. ஹரே கிருஷ்ணா. பாத்தீங்களா, இப்பதான் கன்ஃபியூஷன். இப்பதான் கொஞ்ச நேரம் முன்னாடி மாதாஜி சொன்னாங்க சின்ன குழந்தையா இருக்கச்சு காட்டினாரு அப்படின்னு. இப்ப வந்து இவர் சொல்றாரு இது வரைக்கும் உனக்கு முன்னாடி யாருமே காட்டினது இல்லைன்னு. ஓகே, இப்போ என்னடா குழப்பம் அப்படின்னு பார்த்தா மொத்தம் இவர் 4 தடவை காட்டியிருக்காரு. யசோதா மைக்கு ஒரு தடவை இல்ல 2 தடவை. அப்போ இது அர்ஜுனர் கிட்ட. இதுக்கு முன்னாடி வந்து துரியோதனுக்கு வந்து தூதுவரா போவார் இல்லையா, அப்பவும் வந்து காட்டுறாரு. ஆனா அதெல்லாம் மினி விஸ்வரூபம் தான், ட்ரெய்லர் வச்சுக்கோங்க. ஒரு சினிமா வந்து ஃபுல் சினிமா, அந்த ஃபுல் சினிமா இப்பதான் நடக்குது. அதுக்கு முன்னாடி ட்ரெய்லர். இந்த போருக்கு அப்புறமும் காட்டுவாரு ஒரு ரிஷிக்கு, அதை விட்டுருங்க. அப்படி இந்த ஸ்டேஜ்ல 4 தடவை அவர் காட்டியிருக்காரு. ஆனாலும் அவர் இதுதான் டாப் மோஸ்ட் சொல்றாருன்னா இதுதான் இந்த ஃபுல் வெர்ஷன். மத்ததெல்லாம் ட்ரெய்லர், டீசர் அந்த மாதிரி குட்டி குட்டி வெர்ஷன்ஸ் தான் அவரு காட்டியிருக்காரு. அதுதான் கிருஷ்ணர் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க அவர் ஆல்ரெடி காட்டியிருக்காரு. இந்த மாதிரி பரந்த ஃபார்ம் காட்டினது இல்ல. ஹரே கிருஷ்ணா. ஹரே. குருவம்ச வீரர்களில் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ யாகங்களை செய்வதாலோ தானங்களாலோ புண்ணிய செயல்களாலோ கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாததாகும். 8வது சாப்டர்லயே நம்ம பார்ப்போம் என்னன்னா கிருஷ்ணரை வந்து ஏதால வேதேஷு யக்னேஷு தபஸ்ஸு செய்வ தானேஷு தத் புண்ணிய பதம் பிரதிஷ்வா அகேதி சர்வம் இதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானம் உபேதி சானம். எந்த வேதம் செஞ்சாலும் எந்த தபஸ் செஞ்சாலும் அந்த லெவல் பண்ண முடியாது. ஆனா இது எதுவுமே செய்யலனாலும் பக்தி யோகா இருந்தா அந்த யோகி பரம் ஸ்தானம் உபேதி அவர் வந்து சேர்றாங்க அப்படின்னு சொல்லுவாரு. அதே மாதிரி இது எந்த தானம் செஞ்சாலும் எது செஞ்சாலும் இந்த விஸ்வரூபத்தை கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரு டிக்ளேர் பண்றாரு. ஹரே கிருஷ்ணா. எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். இனி இது முடிவு பெறட்டும். என் பக்தனே, எல்லா குழப்பங்களிலிருந்தும் விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். அர்ஜுனர் வந்து அஜிடேட் ஆனது கிருஷ்ணரோட மற்ற உருவத்தை பார்த்து. நம்மளும் இந்த பௌதிகத்துல இருந்து, ஏன்னா இதுவும் மந்திரங்க சக்தி, ஆனா நம்ம ஆன்மீகத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கும். நமக்கு திடீர்னு ஸ்பௌஸ்னால பிரச்சனை இருக்கும், மதுனால பிரச்சனை இருக்கும், பிரச்சனை இதெல்லாம் சுத்தி இருக்கும். ஆனா நம்ம எந்த விதமான குழப்பத்தையும் இல்லாம நம்ம ஸ்டெடி டிட்டர்மினேஷனோட நம்ம கிருஷ்ணரை பார்த்து இந்த நம்ம சொல்ற அந்த 200 ஃபார்மோ இல்ல 400 ஃபார்மோ பார்த்து நம்ம மனம் பார்த்தா சாந்தம் அடையும். இது நம்மளே பார்த்துப்போம். நம்ம ரொம்ப மனது கஷ்டமாவோ இல்ல குழப்பத்திலயோ போயிட்டு ஆண்டவனை பார்த்தோம் வச்சுக்கோங்களேன், நம்ம மனதே சாந்தி ஆகும். அதேதான் இங்க அவரை பத்தி அவரு சொல்லிட்டு இருக்காரு. ஹரே கிருஷ்ணா. திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். ஹரே கிருஷ்ணா. குழப்பத்திலும் பயத்திலும் இருக்கிற அர்ஜுனரை எப்படி ரிலாக்ஸ் பண்றாருன்னா ஃபர்ஸ்ட் 400 ஃபார்ம் அவர் ஆசைப்பட்ட மாதிரி, எப்பவுமே அவர் விரும்புற மாதிரி 200 ஃபார்ம். ஏன்னா 200 ஃபார்ம்ல இருக்கிறதுலே ரேரஸ்ட். அந்த ரேரஸ்ட் ஃபார்ம் தான் அர்ஜுனருக்கு கிடைச்சிச்சு. அதனாலதான் விஸ்வரூபம்ன்றது வந்து ப்ரொமோஷன் ஆஃப் ஐ இல்ல டிமோஷன் அப்படின்னு சொல்றதுக்கு ரீசனும் இதுதான். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்த்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். ஹரி. அப்பா கிருஷ்ணா வந்துட்டியாப்பா, இப்போ உன்னை பார்த்தாதான் ரிலாக்ஸ். நம்ம ஃப்ரெண்டு வந்து அப்படியே சூட்டு கோட்ல இருந்து அப்புறம் டக்குன்னு வந்து கம் லெட்ஸ் ஹேவ் காஃபின்னு நம்ம கூட்டிட்டு போயிட்டு ஒரு கிளாஸ்ல ஜூஸ் குடிச்சாதானே எப்படி அப்பா இப்போதான் நீ நார்மலா இருக்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. அதே மாதிரி அர்ஜுனரும் சொல்றாரா, இப்போதான் எனக்கு மனது காம இருக்குப்பா இந்த ரூபத்துல உன்னை பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணன். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. இந்த பியூட்டிஃபுல் ஃபார்மை கும்பிடணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்பெஷல். இது வந்து தேவர்களும் லாங் பண்றாங்க அப்படின்னு. ஏன்னா பார்க்கடல்ல போய் பிரம்மா வந்து 400 ஃபார்ம் ஆன ஷீரோதக்ஷாய் விஷ்ணுவை கூட கேட்கிறாங்களே தவிர பார்த்தது இல்லை. அவங்க முடிஞ்ச வரைக்கும் கேட்பாரு அவரு. பிரம்மாவும் மத்தவங்களும் வந்து பார்க்கணும்ன்றது ரொம்ப இஷ்டம்.
இது வந்து விஷ்ணுவே வந்து இவரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு என்ன பண்றாரு, அந்த ஒரு பிராமணரோட குழந்தைங்களை, உங்களுக்கு அந்த கதை தெரிஞ்சிருக்கும், ஒரு பிராமணரோட குழந்தையெல்லாம் கிட்னாப் பண்ணிடுறாரு. அப்ப வந்து யார் இது, ஆண் இல்லையா, இந்த ஊர்ல ராஜாவே இல்லையா, நான் ரொம்ப பர்ஃபெக்ட் பிராமணா இருக்கேன், அப்ப ராஜா ஏதோ தப்பு பண்ணதாலதான் என் குழந்தைகள் எல்லாம் இறக்குறாங்க. இதை நம்ம தனி டிஃப்ரெண்டா சொல்றீங்கன்னா, அந்த காலத்துல குழந்தையெல்லாம் இறக்காது. அதாவது தந்தைக்கு முன்னாடி பசங்க சாக மாட்டாங்க. அப்படி செத்தாங்கன்னா அதுக்கு காரணம் ராஜா தன்னோட செய்யும் செயல்கள் சரியா இல்லை அப்படின்றத அர்த்தம். அதை சொன்ன உடனே அர்ஜுனன் சொல்றாரு, உன்னோட அடுத்த குழந்தை கிடைக்கலன்னா நான் வந்து தீக்குளிப்பேன் அப்படின்னு. ஆஸ் யூஷுவல் வந்து அச்சோ கௌந்தையா பிரதி ஜானேதி நமோ பக்த பிரணஷ்யத்தி நம்ம ப்ராமிஸ் பண்ணிருக்கோம். இப்ப நம்ம பக்தரான அர்ஜுனரை குதிக்க போறாருன்னு சொல்லிட்டு அவரை கூட்டிட்டு எல்லா உலகத்துக்கும் போறச்சு அவர் வந்து கடைசியில வைகுண்டத்துக்கு போவாரு. அந்த வைகுண்டத்துல விஷ்ணுவை பார்க்கணும்னே விஷ்ணு சொல்றாரு, நான் தான் மறைச்சு வச்சிருக்கேன், ஏன்னா உங்க 200 ஃபார்மை நான் பார்க்கணும், அது ரொம்ப ரேர், அதனால நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி அவரோட தரிசனத்துக்கோசரம் அவர் அப்படி பண்ணுவாரு. அதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது, 200 ஃபார்ம் எவ்வளவு ரேர்னா விஷ்ணுவே மயங்குறாரா அந்த 200 ஃபார்முக்கு. ஹரே கிருஷ்ணா. உனது தெய்வீக கண்களால் நீ காண்கின்ற இந்த உருவம் வேதங்களை கற்பதாலோ, கடுந்தவங்களை செய்வதாலோ, தானங்களை கொடுப்பதாலோ, வழிபாடு செய்வதாலோ புரிந்து கொள்ளப்படக்கூடியது அல்ல. என்னை உள்ளபடி உணர்வதற்கு இந்த வழிகள் உதவாது. ஹரி. தானம் இது வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது எதனாலுமே வராது. நீ சொன்ன மாதிரி இந்த ஃபார்மோ இந்த ரூபமோ நீ பார்க்கணும்னா, நான் சொன்ன மாதிரி வேதேஷ் யக்னேஷ் நீ என்ன தபஸ் என்ன தானம் எது பண்ணாலும் இந்த இது வர முடியாது. அப்பனா எப்படி வர முடியும், பக்தரா இருந்தாதான் வர முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. எனது அன்பு அர்ஜுனா, உன் முன் நிற்கும் என்னை கலப்பமற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும். ஹரே கிருஷ்ணா. சோ எப்படி எப்படி பண்ண முடியும், எந்த வேதம் பண்ணாலும் முடியாது, எந்த யோகா பண்ணாம முடியாது, எதுவுமே பண்ண முடியாதுன்னா அப்ப எப்படி முடியும்னா பக்தி தொண்டால ஒண்டிதான் முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. எனது அன்பு அர்ஜுனா, எவனொருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பணநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளின் களங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகிறானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ, மற்றும் எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்து அடைகிறான். ஹரே கிருஷ்ணா. மத் கர்மகித் மத் பரமோ மத் பக்த சங்க வர்ஜிதக நிர்வைரா சர்வபூதேஷு யசமாம் வேதி பாண்டவா அப்படின்னு. அதாவது நிர்மமோ யார், அதாவது மத் கர்மகிட் எல்லாரையுமே ஈக்குவலா ட்ரீட் பண்ணி, எல்லாருமே வந்து எந்த விதமான நிர்மமோ அப்படின்னா எந்த ஓனர்ஷிப்பும் இல்லாம எல்லாருமே சமமா ட்ரீட் பண்ணி அந்த வைராகியத்தில் இருக்கிறவங்க தான் இதை அடைய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சோ பேசிக்கலி என்னன்னா அர்ஜுனன் கிட்ட பக்தரா இருக்கணும், பொறாமைப்படக்கூடாது, எல்லாரையுமே வந்து கம்பேஷனோட பார்க்கணும், என் மீது பாசம் இருக்கணும்ன்றதுதான் பக்தி. இதெல்லாம் இருந்தாதான் நீ வந்து என்னை வந்து அடைவ அப்படின்னு சொல்லி சொல்லி கன்க்ளூட் பண்றாரு. சோ இதுல வந்து நம்ம நீங்க எல்லாம் ஐ ஹோப் நீங்க என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு. ஏன்னா இது வந்து விஸ்வரூப தர்சனம் அப்படின்றது என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து அவர் காட்டுறது யாருக்கு காட்டுறதுன்னா அர்ஜுனருக்கு காட்டுறாரு இந்த ரூபம். எதுக்கோசம்னா அர்ஜுனருக்கோசம் தேவையில்லை, நாளைக்கு நான் தான் ஆண்டவன் சொல்லிட்டு யாராவது வந்தாங்கன்னா நீ ஆண்டவன் அண்ணா ப்ரூஃப் என்ன அப்படின்னா நீ விஸ்வரூபம் பண்ணு அப்படின்னு நம்ம கேட்கணும். அதை நம்ம அது பண்ண வைக்கணும்ன்றதாலதான் அவர் அர்ஜுனரை வந்து பாத்தீங்கன்னா விஸ்வரூபம் தர்சனம் வேணும் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்வாரு. சோ இது வந்து அவரோட ஆசை அர்ஜுனருக்கு பார்க்கணும்னு இல்ல, நாளைக்கு இந்த மாதிரி இம்போஸ்டர்ஸோ இந்த மாதிரி யாரும் வேஷம் போடக்கூடாதுன்றதால அவர் கொடுத்ததுதான் இது. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? வாஞ்சா கல்பதருபியஸ்ட கிருபா சிந்தூபிய ஏவச்ச பதிதானான் பாவனேம்னோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபாத் விஜய் நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது ஹரே கிருஷ்ணா. சோ இன்னையோட ஐ திங்க் நம்ம செஷன் முடிஞ்சிச்சு. வெட்னஸ்டேல இருந்து மோகன்தாஸ் பிரபு 13 சாப்டர் கண்டினியூ பண்ணுவாங்க, பபிதா மாதாஜி போஸ்ட் பண்ணுவாங்க. நாளைக்கு மோஸ்ட்லி செஷன் இருக்காது. அதுக்கப்புறம் எப்படி செஷன் எடுத்துன்னு போலாம் அப்படின்னு நாங்க கன்ஃபார்ம் பண்றோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? இல்லையா?
சரி, ஓகே, தேங்க்யூ ஸோ மச். எல்லாரும் பொறுமையா இருந்ததுக்கும் அப்படி இப்படி என் தமிழ் இருந்தாலும் டாலரேட் பண்ணதுக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் நம்ம எப்பமாவது சீக்கிரம் மீட் பண்ணலாம். சரிங்களா? இப்படிதான் சொல்லி மறுபடியும் நான் ஃபுல் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம், ஹரே ராம், ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா, என் பண்ணிடவா?